ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என் போன்ல திடீர்னு அந்த இது போயிருச்சு சார்ஜ். நான் அது ஓ கவனிக்கவே அதான் பாதியில போயிட்டேன் நான். எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. இம்பார்ட்டன்ட் லெசன்ல போயிட்டோமேன்னு. ஓகே ஓகே. யூடியூப்ல பாருங்க மாதாஜி. யூடியூப்ல நான் தேடி தேடி பார்த்தேன். இந்த கிளாஸ் இது காணோம். ஐயா ஒருவேளை எதுவும் அட்ரஸ் இருக்கோ என்னமோ. இல்ல நம்ம குரூப்ல லிங்க்ல போட்டுருப்பாங்களே. டெய்லி உடனே போட்டுறேன் மாதாஜி. கிளாஸ் ஸ்டார்ட் ஆன உடனே போட்டுறேன் மாதாஜி. மாதாஜி மாதாஜி அது என்ன லிங்க்னு எனக்கு அப்புறமா எனக்கு சொல்லிடுறீங்களா? அனுப்பிடுறீங்களா? மாதாஜி உங்க வாட்ஸ்அப் மெசேஜ்ல இருக்கே மாதாஜி. அதுலயே டெய்லி அனுப்புறோமே. அப்படியா? இல்ல இது நீங்க இந்த குரூப்ல மெசேஜ் வருதுல்ல, இந்த டைம்க்கு மெசேஜ் வருதுல்ல, இன்னைக்கு கிளாஸ் இருக்குன்னு, அதுலயே இன்னைக்கு இப்பவே நான் அனுப்பிச்சிடுவேன். இப்பவே நீங்க அதுல கிளிக் பண்ணீங்கன்னா வரும். சரி சரி சரி. தேங்க் யூ. அப்படியே பார்க்கலாம் நீங்க. சரி, தேங்க் யூ தேங்க் யூ. சரி ஓகே. சின்ன மங்களாச்சரம் பண்ணிடலாம். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயே சலாக்கயே சக்தும் ருமிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஜம் स्वयं रूपकदामायं तदा शिवपतिगं हे कृष्णा करुण सिन्धे दीनबन्धे जगत्पदे गोपिका कान्ता राधा कान्ता नमस्तुते सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दानेश्वरी वानो सुदेवी प्रियमानी हरिप्रिये वाञ्छे कल्पतराय कृपसिन्धेव परिनाना भावनीये वैष्णवीयो नमो नमः। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு 9வது அத்தியாயம். ரொம்ப அழகான அத்தியாயம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. நம்ம இப்ப பார்க்க போறது 11வது, அதாவது 9வது அத்தியாயத்துல 11வது பதம் நாம பிரபுஜி. நேத்து வந்து நம்ம மாயாவை பத்தி படிச்சோம் இல்லையா நேத்து? ஆமா மாதாஜி. அது முடிஞ்சு போச்சா? அப்போ முடியல மாதாஜி. அதனுடைய தொடர்ச்சி அது எது? நேத்து நம்ம பலவிதமான மாயை, ஜீவ மாயா, அந்த மாயா எல்லாம் பார்த்தோம்ல. அது வந்து மாதாஜி அது லெவல் 3 கிளாஸ்ல உள்ள மாதாஜி. அது லெவல் 3ல நீங்களும் வந்து கேட்கலாம். அதுல வந்து மாயத்தை பத்தி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அது வந்து திங்கள் செவ்வாய்க்கிழமை மட்டும் அந்த கிளாஸ் நடக்கும் மாதாஜி. ஆமா ஆமா, இன்னைக்கு புதன்கிழமை இல்ல. ஐயோ கடவுளே, நான் எல்லாத்தையும் மறந்துடுறேன். சாரி பிரபுஜி, சாரி. இன்னைக்கு நம்ம சொல்லாதீங்க. சரி சரி சரி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து நம்ம பகவத்கீதையை பார்க்க போறோம். லெவல் 2ல பாக்குறோம். ராஜவித்திய ராஜயோகத்தை நான் பாக்குறோம். மிக மிக ரகசியமான ஞானத்தை பகவான் கொடுத்துட்டு இருக்கார். போன வாரம் பார்த்ததுல நான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். 10வது பதம் வரைக்கும் போன வாரம் பார்த்தோம். இன்னைக்கு நாம 11 பார்க்க போறோம். சரி, என்னென்ன பார்த்தோம் அப்படின்றது ஒரு சின்ன விளக்கம். 1வது அத்தியாயத்துல 1வது ஸ்லோகத்திலிருந்து 3வது பதம் வரைக்கும், அதாவது இந்த ஞானத்தை, அதாவது இந்த ராஜ வித்திய ராஜ குவியோகத்தை பெறக்கூடிய ரகசியம் என்ன அப்படின்றத யார் பெற முடியும்னு பாத்தீங்கன்னா, அது தகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா பக்தன், நண்பன். இந்த 2 குவாலிட்டி இருக்கும்போது பகவான் கிட்ட எப்படி நம்ம பகவான் கிட்ட நண்பனா இருக்கிறோம், பக்தனா இருக்கிறோம், என்ன மாதிரி வகையில நம்ம பக்தி கொடுக்குறோன்றத அதுக்கு சாராம்சமா தான் நம்ம தகுதி இருந்தாதான் இந்த ஞானம் கண்டிப்பா கிடைக்கும்ன்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த அறிவின் இயற்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறிவின் அரசன் யாரு? பகவான், ஆதி அந்தம் இல்லைங்களா? அவர் தான் அறிவின் அரசன். இன்பமானது, இந்த ரகசியம் வந்து ரொம்ப இன்பமானது. இதை நம்ம சுவைக்க ஆரம்பிச்சோம்னு வச்சுங்களேன், நம்ம வாழ்விலே அப்படியே கண்டிப்பா மாற்றம் இருக்கு. கண்டிப்பா இது உணர ஆரம்பிச்சோம்னா, இப்ப 4வது பதம் பாருங்க. நம்ம போன வாரம் படிச்சோம் 4வது பதம். எவ்வளவு ஒரு நிறைய பேருக்கு அது ஒரு மாற்றம் இருந்தது பாருங்க. ரொம்ப அழகான இடம் இல்லைங்களா? சோ அது மாதிரி ஒரு ரொம்ப இன்பமானது, ரொம்ப இன்பமானது, இனிமையானது இருக்கும். அதே மாதிரி நித்தியமானது, பகவானுடைய, அதாவது சுத்தப்படுத்தப்படுகிறது, பாவங்களை சுத்தப்படுத்தப்படுகிறது பகவான் மூலியமாக. இது வந்து நம்ம எது வரைக்கும் பார்த்தோம்? 3வது பதம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். இப்போ வந்து நினைத்து பார்க்க முடியாத பகவான் 4லிருந்து 10வது பதம் வரைக்கும்.
அதுல என்ன சொல்லப்படுதுன்னு நினைத்து பார்க்க முடியாத குணங்கள் நம்ம பார்த்தோம், பகவானுடைய குணங்கள் பார்த்தோம். அதே மாதிரி நினைத்து பார்க்க முடியாத படைப்பை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? யோகமாயா அந்த சாராம்சம் மூலியமா பகவான் எப்படி பிரபஞ்சத்தை படைக்கிறார் அப்படின்றத நம்ம பார்த்தோம், யோகமாயா சக்தி மூலியமாக. இப்ப யார் பக்தியை அலட்சியப்படுத்துகிறார்கள்? 11ல இருந்து 25வது பதம். அதாவது என்ன சொல்றது, நாத்திகவாதிகள் எப்படி அவங்க இது பண்றாங்க, கர்மிகள் எப்படி எடுத்து பகவானுகிட்ட எப்படி ஏற்கிறாங்க, யாரு நிராகரிக்கிறாங்க அப்படின்றதையும் நாம இந்த 11வது பதத்துல இருந்து 25வது பதம் வரைக்கும் பார்க்க போறோம். யார் மறுக்கிறார்கள், யார் ஏற்கிறார்கள், பகவான் கிருஷ்ணரின் செயல்பாடுகள், அதோடைய பலன்கள் என்ன அப்படின்றத இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அதே 26ல இருந்து 34வது பதம் வரைக்கும் பாருங்க, பக்தி தொண்டின் மகிமைகள் அப்படின்னு சொல்லப்படுது. பகவான் கிருஷ்ணர் வழிபாடும் எளிமை, துன்பங்கள் இருந்து விடுதலை, இத்திய ஆனந்த வாழ்க்கை. இந்த 3 சாராம்சம் மூலியமாக நாம 26ல இருந்து 34வது பதம் வரைக்கும் நாம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. அதற்கு முன்னாடி பெங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை ஆரம்பிப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரபக்தவிருந்தே. ஜெய் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி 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 ராம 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 ஹரி ஹரி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம பார்க்க போறது 11ல இருந்து 14, அதாவது 24 வரைக்கும் நம்ம ஒரு 25 வரைக்கும் முக்கியமா யார் ஏற்கிறார்கள், யார் நிராகரிக்கிறார்கள் தன்மையில பார்த்துட்டு இருக்கோம். இப்ப இந்த 11ல இருந்து 14 வரைக்கும் பாத்தீங்கன்னா பலர் பலவிதமாக பகவான் கிருஷ்ணரை போற்றுகின்றனர். இந்த சாராம்சம் மூலியமா நாம இப்ப பார்க்கலாம் என்ன சொல்லப்படுறாங்க, ஒரு பதம் மூலியமா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 11ஆம் பதம் படிக்கிறீங்களா? படிக்கவா பிரபுஜி? படிங்க. அவஜானந்தி மாம் மூடா மானுஷி தனுமாஸ்ரிதம் பரம் பாவன பாவ மஜானந்தோ மம பூந்த மகேஸ்வரம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கையை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அறியார்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ இந்த இடத்துல யார் பகவானை ஏற்கிறார்கள், யாரு நிராகரிக்கிறார்கள் அந்த தன்மையில பார்த்துட்டு இருக்கோம். இப்ப யார் ஏற்கிறார்கள்ன்றத இங்க என்ன சொல்றாரு பாருங்க. மனித உறவில் நான் தோன்றும் பொழுது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எனது பரம இயற்கை, அதாவது இருப்பவை அனைத்திற்குமே நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறிய அப்படின்றார். சரி, இந்த பதம் நம்மளை எந்த இடத்துல சுருக்கி, அதாவது மகாபாரதத்திலே பகவானை தூற்றுறவங்க நிறைய பேர் இருந்தாங்க இல்லைங்களா? இப்போ சிசுபாலன் எடுத்துக்கலாம். சிசுபாலன் பாத்தீங்கன்னா பகவானை எப்ப பார்த்தாலும் திட்டிகிட்டே இருப்பான். ஏன் சிசுபாலனுக்கும் பகவானுக்கும் ஒத்து வரல? எப்பதான் சிசுபாலன் ஏன் பகவானை திட்டிக்கிட்டே இருக்கான், ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே திட்டிகிட்டே இருக்கான்? ஏன், எதுக்கா காரணம் யாராவது தெரியுமா? அது ஒரு சாபம் தானே, அந்த ஜெய விஜயர்கள் தானே சாபம் பெற்று சிசுபாலனா இருந்தனால அவங்க அசுரர்களா வீழ்ச்சி அடைஞ்சனால அவங்களோட தன்மை அப்படி இருக்கு. ஓகே ஓகே. சரி, இது பாத்தீங்கன்னா அது பூர்வ ஜென்மத்தோட அதோட பிரதிபலிப்பு தான் இது. இது பாத்தீங்கன்னா இரணிகசிபு, இரணியன், அப்புறம் ராவணன், இவங்கெல்லாம் அந்த வம்சாவழியில வரவங்க தான் இவரு சிசுபாலனுடைய அதோட பிறவி. அந்த 4 பிறவி எடுத்தது. அது ரொம்ப டீப்பா போனா ரொம்ப டைம் எடுக்கும். ஒரு நாள் நம்ம அதை படிக்கலாம் அதை பத்தி. ஓகேங்களா? சரி, அப்போ மகாபாரதத்துல அவர் என்ன இதுல வர சிசுபாலன் அவருடைய பூர்ண ஜென்மத்தோட அந்த பாதிப்பு தான் இங்க பகவானை வஞ்சிக்கிறார், திட்டுறார், எல்லாம் செய்யறார். அவர் என்ன உறவு முறை அவருக்கு, பகவானுக்கு என்ன உறவு முறை? ஆமா. ஓகே. எதை வச்சு மாமான்னு சொல்றீங்க? ஆமா, அதெல்லாம் ஞாபகம் இல்ல பிரபுஜி. 100 தடவை திட்டுவான், 1 2 கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு கிருஷ்ணரு. 100வது தடவை போட்டு தள்ளிடுவாரு. சீரியல்ல பார்த்ததுதான். சீரியல்லையா? ஓகே. வேற ஏதாவது தெரியுமா? 4 கையோட பிறப்பாரு, 3 கையோட பிறப்பாரு. 3 கண்கள் 4 கைகள் அவருக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, அவருடைய அத்தை பையன் நினைக்கிறேன். 3 கண்ணு இருக்கும். அப்ப யாரு இவனை தூக்குன உடனே அந்த கண்ணு மறையுதோ, 3வது கண்ணு மறையுதோ, அவங்களாலதான் இவனுக்கு மரணம்னு வரும் சொல்லுவாங்க. அப்ப ரொம்ப நாள் கழிச்சு கிருஷ்ணர் போய் பார்ப்பாரு. பார்த்த உடனே கண்ணு மறைஞ்ச உடனே அவங்க பயப்படுவாங்க.
ஐயோ ஒன்னாலதான் என் பிள்ளைக்கு மரணமா அப்படின்னு. அப்ப நீ அவன் என்ன ஏசுனாலும் நீ கொஞ்சம் பொறுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க கேட்பாங்க கிருஷ்ணர்கிட்ட. அவர் நான் ஒரு 100 இது வரைக்கும் பொறுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதே போல இதுல இந்திரபிரஸ்தத்துல 100 தடவை இயேசுவாரு சிசுபாலன். ஓகே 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 சரி, இன்னும் யாராவது சொல்ல முடியுமா? மாதாஜி சொன்னாங்க, அதாவது மனித உறவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர் அப்படின்றார். சிசுபாலன் மனித உருவில தோன்றிட்டானா? மனித உறவில் பகவான் தான் வந்தாரு. அவன் சிசுபாலன் வந்து அது சரி, ஓகே. இது நல்ல எதிரியா வந்து பகவான் அடையுது. மனித உருவில் பகவான் வந்தாரு, முட்டாள் வந்து சிசுபாலன். அப்படி சிசுபாலன் மட்டும் இல்ல, சிசுபாலன் மாத்திரம் கிடையாது மாதாஜி, சிசுபாலன் மாத்திரம் இல்ல. அதாவது நான் தோன்றும் பொழுது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். அதாவது பகவான் வந்து மனித உறவில் வந்த உடனே அவர் ஏளனம் செய்யறாங்க. பகவான் வந்திருக்காருன்றத அது உணராம இருக்கிறாங்க. இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப இவர் இருக்கார், பீஷ்மர் இருக்கார். பீஷ்மரே வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல கர்ணனை வந்து கரெக்டா கணிச்சிடுறார். அவரை பார்த்த உடனே கர்ணனை கண்டுபிடிச்சிடுறார். இவன் வந்து ஒரு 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 நல்ல ஒரு எப்படி சொல்ல வருது, நல்ல பவர்ஃபுல் மனுஷன் அப்படின்னு. ஒரு முக்கியமா வந்து இவன் ஒரு சாதாரண குலத்துல பிறந்தவன் கிடையாது அப்படின்றது பீஷ்மர் கண்டுபிடிச்சிடுறாரு. ஆனா பகவான் அவரால் கண்டுபிடிக்க முடியல. அப்போ அந்த அளவுக்கு அவரு மாயத்திலும் இருக்கிறார், பக்தி மார்க்கத்திலும் இருக்கிறார். சோ அது மாதிரி இது மாதிரி இருக்கும் வந்து பாத்தீங்கன்னா, இப்போ ஆன்மீக சம்பந்தப்பட்டவங்க இருந்தா கூட பகவானை உணரணும்னா பகவானுடைய அந்த ஆன்மீக தன்மையில வந்தாதான் பகவானை உணர முடியும், இல்லைன்னா உணர முடியாது. இது நம்ம 13 அத்தியாயத்துல விரிவா படிப்போம். அது ரொம்ப கிளியரா வரும் அதுல. சோ என்ன சொல்ல வரேன்னா, நம்ம சாப்பிடுறதுலயும் சரி, அதை காத்து சுவாசிக்கிறதுலயும் சரி, இந்த விஞ்ஞானத்தை புரியுதும் சரி, அந்த புத்தி யோகத்துல வரும்போதும் சரி, அப்பதான் நம்ம ஆனந்தமயமா அடைய போறோம். இது வந்து 13 அத்தியாயத்துல விரிவா படிக்கலாம். இப்ப இந்த இடத்துல பீஷ்மர் வந்து அவரை பகவானை உணர முடியல ஒண்ணு இல்லைங்களா. சிசுபாலனும் உணர முடியல. சிசுபாலன் ஸ்டோரி நாளைக்கு எல்லாருமே படிச்சுட்டு ஒரு வாரம் நாளைக்கு கதை சொல்லுங்க அவரை பத்தி. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். நீங்க சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு நல்லா படிச்சுட்டு வந்து சொல்லுங்க. இந்த மகாபாரதத்துல மட்டும் சொல்லுங்க. இப்ப அவர் மாதாஜி சொன்னாங்க இல்லைங்களா, அவர் போன ஜென்மத்துல வந்து கண்டிப்பா வந்து அவங்க வந்து ஒரு துவாரபாலகரா இருந்தாங்க. ஜெயா விஜயனா இருந்ததுதான், உண்மைதான். அது அவங்களுடைய அந்த சீக்கிரமா பகவானை வந்து திட்டிகிட்டே இருக்கணும், அவரை வந்து வஞ்சிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு சாபத்துல வந்தவங்க தான் அவங்க வந்து சிசுபாலனும். அவர் ஒரு கடைசி ஒரு இது உண்டு. அது வந்து நம்ம இது மகாபாரதத்துல பகவானுக்கு என்ன உறவு அப்படின்றத நாளைக்கு எனக்கு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ இங்க உள்ள வருவோம். இப்ப நம்ம கூட இப்ப என்ன எடுத்துக்கிட்டாக்க, நான் கூட முதல்ல எல்லாம் ஸ்லோகங்கள் அர்த்தம் புரியாமலே சொல்லணும்ன்றதுக்காக என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு என்னத்தையாவது செஞ்சுக்கிட்டு வாய் ஒண்ணு சொல்லும் கை ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்பத்தானே பகவானுடைய அந்த லீலா வினோதங்கள், அவருடைய குணங்கள் எல்லாம் அறிஞ்சு நம்ம புரிஞ்சு இப்ப பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி எல்லாம் தன்னிச்சையா அது பாட்டுக்கு சொல்லணும், பெரியவங்க சொல்றாங்க நம்ம சொல்லணும்னு தானே பிரபுஜி நாங்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதான் சுயமா அதுதான் பகவான் சொல்றாரு. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஒரு ஆச்சாரிகள் மூலியமா நாம எந்த போதனை படிக்கும் போது பாத்தீங்கன்னா அதெல்லாம் உணர முடியும். அப்பதான் அந்த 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 ஞானம் வந்து கரெக்டா வந்து நமக்கு வந்து ரீச் ஆகும். இல்லைன்னா வந்து நம்ம ஏதோ படிச்சோம், அது ஓரளவுக்கு புரிஞ்சிருப்போம், ரொம்ப டீப்பா புரிய முடியாது, நிறைய விஷயங்கள்ல புரிஞ்சுக்க முடியாது இல்லைங்களா. சரி, இப்போ மனித உறவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கிறார், எனது பரம இயற்கை அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே அவர்கள் அறியேர் அப்படின்றார். இப்ப பகவான வந்து இப்ப 4 கை சொரூபத்துல பகவான் வந்து அவதாரம் கொடுக்கும் போது அங்க தாயார் வந்து கேட்டாங்க. யாரு? நம்ம அதிதி, அதாவது பாத்தீங்கன்னா தேவகி தாயார். அவங்க என்ன கேட்கிறாங்க, நீ சாதாரணமா 2 கை சொரூபத்திலே வாப்பா, எனக்கு வேண்டாம் அப்படின்றத அவங்க கேட்கிறாங்க. ஏன்னா அவங்க வாமன அவதாரத்துல இருக்கும்போது அவங்க தான் பெற்று எடுத்தாங்க. அதே மாதிரி இப்ப இது தேவகி தாயாராவும் வாசுதேவரமா வந்திருக்காங்க. இங்க கசிப முனிவரும் இங்க அதிதியா வந்து இந்த பிறவில அவங்க மகானா பிறக்கிறார் பகவான் முழுமுறு கடவுளாக. சோ இந்த இடத்துல 4 கை சொரூபத்துல வேண்டாம், 2 கை சொரூபத்துல நீங்க அவதாரம் கொடுத்தா போதும்னு வந்தனால்தான் வந்து அது வேணாம். ஆனா சில பேர் ஏளனம் பண்றாங்க. இது வந்து சிசுபாலன் ஏளனம் பண்ணது, அது அவனுடைய பூர்வ ஜென்ம அந்த அதுக்காக தான் அவன் அந்த மாதிரி பண்ணான். சரி, அது ஓகே. ஆனா இவன் இருக்கான், துரியோதன் இருக்கான், நிறைய பேர் இருந்தாங்க, சகுனி இருக்காரு, எல்லாம் நிறைய பேர் வந்து அவர் ஒரு மாதிரியே அவரு புறம் பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க இல்லைங்களா. சோ அது மாதிரி இல்லாம
தெய்வீகமே இல்ல அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. அதை பத்தியும் நாம இப்ப இந்த இதுல படிச்சுட்டு வரலாம். இப்ப என்ன சொல்றாரு, நீங்கள் எவ்வளவு அதாவது சக்திசாலியாக இருந்தும் ஏன் மக்கள் உங்களை வழிபடுவதில்லை அப்படி இந்த இடத்துல ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. அது என்ன, நம்ம என்ன மாதிரி புரிஞ்சுக்கலாம்? அதாவது மானிஜம், அதாவது பகவான் கிருஷ்ணன் சாதாரண மனிதராக நினைக்கிறார்கள், ஓகே, அவரது உண்மையான இயல்பு தெரியாதனால் அப்படின்னு நம்ம இது ஒரு 2 விதமான விளக்கம் கொடுக்குறாங்க. ஆனா நாம ஒரு கேள்வி வைக்கிறோம். என்ன கேட்கிறோம் பாத்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளவு சக்திசாலியாக இருந்தும் ஏன் மக்களை உங்களை வழிபடுவதில்லை அப்படின்றத யாராவது ஒரு குறிப்பு சொல்ல முடியுமா? ஏன் நிறைய பேர் இப்போ நாத்திகம் பேசுறவங்க ஆத்திகம் பேசுறவங்க இருக்காங்க, ஏன் நாத்திகம் பேசுறவங்க ஏன் பகவானை இல்லைன்னு சொல்றாங்க? அது பிரபுஜி, என்னதான் சக்தி எல்லா விதத்திலையும் அதிகாரம், புகழ், செல்வாக்கு எல்லாம் இருந்தா கூட நியாயவான், தர்மவான், ஒரு கருணை அந்த மாதிரி இருந்தாதான் யாருமே வணங்குவாங்க. பணத்தையும் ஊரை அடிச்சுன்னா ஓலையில போட்டுறது, அந்த மாதிரி செய்யறது, பாரபட்சமா நடந்துகிட்டு ஒருத்தன் செல்வந்தனா இருந்தாலும் யாரு அவனுக்கு எதிர்க்க வேணா ஏதாவது வணங்குவாங்களே தவிர போன பிறகு அவன் கிடக்குறான்னு சொல்லி அதான் பிரபுஜி இயற்கை. ஏன்னா பிரபுஜி என்ன காரணம்னா, மனிதன் சரணாகத தத்துவத்துல வருது இல்ல, அதான் அப்படின்ற ஈகோ. நீங்க நாம சொன்ன துரியோதனனும் யாரெல்லாம் அவரை இழந்தாரோ அவ எல்லாருக்கும் தான் அப்படின்ற ஈகோ இருந்ததுனால சரணாகத தத்துவம் அவ கிட்ட இல்ல, சரணாகதி பண்ணக்கூடிய இல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவளுக்கு கிருஷ்ணன் மேல கான்பிடன்ஸ் இல்லாது, தன்மேலேயே ரொம்ப கான்பிடன்ஸும் தன்னையே பெருமையாக நினைத்துக் கொள்றதும், தானே எல்லாத்துலயுமே டாப் அப்படின்ற மாதிரி எண்ணத்திலையும், தானே கரெக்ட், நான் தான் ராஜா அப்படின்ற அகம்பாவத்திலையும் இருந்ததுனால அவளுக்கு கிருஷ்ணர் அந்த அளவுக்கு தெரியாதது காரணம் சரணாகதி பண்ணல. சரணாகதி பண்ணணும்னா ஓரளவுக்கு பக்தி பண்ணலன்னா சரணாகதி தத்துவம் வரணும். ஓகே ஓகே, ரொம்ப அழகா அற்புதமா சொன்னீங்க மாதாஜி, ஓரளவுக்கு விரிவுபடுத்தினாங்க. இப்போ ஒரு பாயிண்ட் வருவோம். இப்ப இந்த இடத்துல இப்ப பிரபுஜி சொன்ன மாதிரி யாரும் சரணாகதி அடைஞ்சாங்கன்னா பகவானை உணர ஆரம்பிச்சிருவாங்க, அவருடைய இதை பண்ண. சரி, இப்போ அந்த நாத்திகம் பேசுறவன் சரணாகதி அடையாத ஆத்மாக்களும் சரி, அவங்களுக்குள்ளேயே பரமாத்மா இருக்காரு. அந்த ஜட உடல் இருக்கு இல்லைங்களா, அந்த அவனுடைய உடல், அவனுடைய 8 விதமான மூலப்பொருள் உடல், அதுவும் பகவானுடைய பகிரங்க சக்தி மூலியமா தான் இருக்கு. அது பகவானுடைய, அதாவது என்ன சொல்றது, யோகமாயா சக்தி மூலியமா தான் அந்த ஆத்மாவும் இயங்குது. சோ இதெல்லாமே பகவானுடைய தான். அப்படியே அவர் பகவானை வழிபட முடியல, ஏன் அந்த மாதிரி ஒரு காரணம்? இப்ப நீங்க சொன்னது மாதிரி பகவான் கிட்ட நான் நுணுக்கமா கேட்கிறேன், பகவான் கிட்ட அவன் சரணாகதி அடையினாலதான் அவர் அந்த தன்மையில இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க, கரெக்ட். ஏன்னா இந்த இடத்துல இதுவே பகவானுடைய உடலும் சரி ஆத்மாவும் பகவானுடைய தானே, அப்படி இருக்கும்போது ஏன் நாத்திகம் பண்றாங்க? முக்கியமான இடத்துல உணரல பிரபுஜி, அவன் தன்னை உணரல. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, பாவங்கள்ல இருந்து விடுபட்டவர்களால் மட்டுமே பகவானை வழிபட முடியும்னு நான் படிச்சிருக்கேன் பிரபுபாதாவோட பர்பட்ல. சோ இவங்க பாவங்கள்ல இருந்து விடுபடல அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். அது ஒரு வகை. ஆனா முக்கியமான பாயிண்ட்ல நம்ம இன்னும் மிஸ் பண்ணிட்டே இருக்கோம். தூய ஆன்மா, நான் தூய ஆன்மா, அவன் கிட்ட இருந்து மூலப்பொருட்ல இருந்து தான் நான் வந்திருக்கேன். இந்த உடல் நான் இல்ல, அகங்காரம், ஆணவம் இதெல்லாம் வச்சு நடந்திருக்கேன்னு சொல்லி தன்னை தானே உணராத தன்மை, தான் யாரு பிரபுஜி இதுக்கு பிரபுஜி எனக்கு என்ன தோன்றது அப்படின்னா, இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், அந்த பக்தி இல்லாததுனால்தான். அந்த பக்தி இருந்தாதான், சிரத்தை இருந்தாதான் இதை ரியலைஸ் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். இவாளுக்கு அந்த சிரத்தையும் இல்லை, அந்த பக்தியும் இல்லை. இவாளுடைய உடல் கிருஷ்ணராக இருந்தாலும் கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு, எல்லா ஆத்மாக்களும் என்னுள் இருக்கு, நான் எந்த ஆத்மாக்குள்ளயும் நான் கிடையாது, அந்த ஆத்மா தான் அது டிசைட் பண்ணி ரியலைஸ் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அவர்தான் அதுதான். ஹரே கிருஷ்ணா பிரபு, அதுதான் அந்த புரிதலை தான் கேட்டேன். இப்ப நான் இவ்வளவு தூரம் மடக்கி கேட்கிற காரணம் என்னன்னா, இப்போ பிரபுஜி ஒரு நிமிஷம் பிரபுஜி, எனக்கு ஒன் மோர் கேள்வி வந்துருது இப்போ எனக்கு. இது பாருங்க, இப்ப நான் சொல்றது, நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஆத்மா இருக்கு, அறிவு இருக்கு, இன்டெலிஜென்ட் இருக்கு, சோல் இருக்கு, எல்லாமே இருக்கு. இப்ப எனக்கு என்னன்னா, இப்ப எல்லாம் தெரிஞ்சவர் ஒருத்தர், எல்லாம் தெரியும், எல்லா ஞானங்களும் இருக்கிறவர் ஒருத்தர், இன்னும் ஒருத்தர் ஞானமே இல்லாதவர் ஒருத்தர் வச்சுக்கோங்களேன். 2 பேர் இருக்காங்க வச்சுக்கோங்க. ஆத்மா ஒண்ணுதான். இந்த 2 சோலுமே மேல போயிடுது அப்படின்னா 2 சோலும் போகக்கூடிய இடம் ஒரே மாதிரிதான் இருக்குமா? இல்ல
இந்த நாலேஜ் எல்லாம் வந்த சோல் வந்து ஆத்மா டிஃபரெண்ட் ஆகும், நாலேஜ் எல்லாம் எடுத்துக்காத சோல் வந்து ஆத்மா கம்மியாவும் இருக்குமான்னா ஆத்மாக்கள் ஒண்ணுதான். ஏன்னா எல்லாமே படைப்புல எல்லாமே ஒன்னாதான் இருக்கு. இது வந்து தன்னை டெவலப் பண்ணிக்கிறது, நாலேஜ் டெவலப், இந்த நாலேஜ் இந்த பௌதிக இடத்துக்கு மட்டும்தான் யூஸ்ஃபுல்லா இருக்குமே ஒழிய அடுத்த லெவல் போறதுக்கு இந்த நாலேஜ் இஸ் ஆஃப் நோ யூஸ் ஃபார் அஸ். கரெக்டா நான் சொல்றது? அப்போ அடுத்த லெவல் போகும்போது ஆத்மாக்கள் எல்லாமே ஒண்ணுதான், குருஜியும் ஒண்ணுதான், சிஷ்யனும் ஒண்ணுதான், எல்லாருமே ஒண்ணுதான். அடுத்த லெவல் போயிட்டோம்னா இல்லையா? ஆமா ஆமா ஆமா. இப்போ நீங்க சொல்றது புரிதல் கரெக்டா இருக்கு. புரியுது, கரெக்டா இருக்கு. அது என்ன சொல்ல வரும் பாத்தீங்கன்னா, ஒன்னா எப்படி பிரபுஜி இருக்க முடியும்? இல்ல அதான் சொல்ல வரேன் மாதாஜி. அது பிரபுஜி ஒரு நிமிஷம், பிரபுஜி நான் சொல்றேன், நீங்க பாருங்க நான் கரெக்டா சொல்றேன்னு சொல்லிட்டு. மாதாஜி இத பாருங்க, இப்ப வந்து நீ வேதங்கள்லாம் தெரிஞ்சுட்டு கத்துட்டோம், நீங்களே எடுத்துக்கோங்களேன். நீங்க வேதம் எல்லாம் கத்துட்டீங்க, சகல விதமான வித்தியைகளும் நீங்க கத்துட்டீங்க, ரொம்ப சூப்பர். அதுல நீங்க 4 பேருக்கு சிஷ்யர்களை உருவாக்கி அவளை நீங்க கொண்டு வந்துட்டீங்க, அதுவும் பிரமாதம். ஆனா இந்த ஆத்மா இருக்கு பாத்தீங்களா, இந்த ஆத்மாவை எப்படி இம்ப்ரூவ் பண்ண போறீங்க? இந்த ஆத்மா வந்து எல்லாரையும் அக்செப்ட் பண்ணணும். நீங்க சொன்ன சிஷ்யரும் உங்களுக்கு குருதான், நீங்க சொல்லி கொடுத்த ஒருத்தர்கிட்ட இருந்தா நீங்க சொன்னது கேக்குறாங்க பாத்தீங்களா, அவளே உங்களை ஆரம்பம் நீங்களும் கத்துக்கிட்டீங்க. அந்த ஈக்குவல் மனப்பான்மை வந்துருது அப்படின்னா எல்லாரும் ஒண்ணுதான். இங்க வந்து அப்ப கிருஷ்ண பகவான் சொன்ன சத்தியன்னு மாதாஜி ஒரு நிமிஷம் மாதாஜி. இது வந்துருச்சுன்னா ஆத்மா லெவல்ல பெரிய டெவலப்மெண்ட் யாரும் பண்ண முடியாது, நாலேஜ் லெவல்ல பண்ணலாம். அது இந்த உலகத்துக்கு மட்டும்தான். இங்க இந்த இருக்கிற 90 வயசு வரைக்கும் தான் இந்த நாலேஜ் எல்லாம் யூஸ்ஃபுல். அதுக்கு அடுத்த லெவல் போயிட்டோம்னா நீங்களும் ஒண்ணுதான், நானும் ஒண்ணுதான், எல்லாரும் ஒண்ணுதான், படிச்சவனும் ஒண்ணுதான், சிசுபாலன் ஒண்ணுதான், அந்த இடத்துல எல்லாருமே ஒண்ணுதான் அப்படின்றதுதான் எனக்கு என்னோட புரிதல் வந்திருக்கு. அதான் பிரபுஜிட்ட கேட்டு, இதுதான் பிரபுஜி என்னோடது. ஓகே மாதா, ஓகே ஓகே. ஞானவான்கள் எல்லாருமே எல்லாருக்குள்ளயும் ஆத்மா இருக்குன்றது உணர்ந்தவங்க. ஆனா சிசுபாலன், துரியோதனன் இவங்கெல்லாம் அவங்க செயல்கள்னால வேறுபடுறாங்க. ஓகே மாதாஜி, ஓகே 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 ஓகே. இப்போ இந்த இடத்துல வந்து நீங்க பிரபுஜி சொன்ன விளக்கம் கொடுத்தாங்க, நீங்களே விளக்கம் கொடுத்துருக்கீங்க. இப்போ முக்கியமான சாராம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாத்திகம் பேசுறோம், பகவான் நினைச்சாருன்னா நாத்திகம் பேசுறவன பஸ்மமா பண்ணிருக்கலாம், இல்ல நல்வழிப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு விளக்கம் கொடுத்துருக்கலாம். ஏன்னா பகவான் என்ன சொல்ல வர்றாரு, முக்கியமான சாராம்சம் நம்ம புரிஞ்சுக்கணும். 18:63 என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இதே ஸ்ரீமத் பகவத்கீதையில, உனக்கு நானு எல்லா விதமான ஞானத்தையும் கொடுத்துருக்கிறேன் இல்லைங்களா, கர்மயோகத்தை கொடுத்தேன், ஞான யோகத்தை கொடுத்தேன், பக்தி யோகத்தை கொடுத்தேன், எல்லா தத்துவத்தையும் கொடுத்துருக்கிறேன். ஆனா கிருஷ்ணா இது அர்ஜுனா, நீ எழுந்து போர் பண்ணு, அது உன்னுடைய இஷ்டம், நீ போர் பண்றியோ போர் பண்ண மாட்டியோ அது உன்னுடைய செயல் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவருக்கு எல்லா விதமான ஞானத்தை கொடுத்துட்டு பகவான் வந்து விராட் ரூபத்தையும் காமிச்சிட்டார், விராட் ரூபத்தை, விஷ்ணு ரூபத்தை காமிச்சிட்டார், எதிர்காலத்தை காமிச்சிட்டார், இறந்த காலத்தை காமிச்சிட்டார், நிகழ்காலத்தை காமிச்சிட்டார், எல்லாத்தையும் காமிச்சிட்டார். காமிச்சு நான் தாண்டா கடவுள்னு சொல்லிட்டாரு. சொன்ன பிறகும் 18:63 என்ன சொல்றாரு, இனி போர் பண்ணுவியா போர் பண்ணாம போவியா அது உன்னுடைய சாய்ஸ், நீ தான், அது உன்னுடைய கர்மா அப்படின்ற. அப்போ இந்த இடத்துல எல்லாருக்குமே சுதந்திரம் கொடுத்திருக்கிறார் பகவான், எல்லாருக்குமே சுதந்திரம் கொடுத்திருக்கிறார். நீ நாத்திகனா பேசிக்கியோ இல்ல ஆத்திகனா இருக்கிறியோ அது உன்னுடைய செயல்பாடு. இப்ப இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும், பகவானை நாம உணர ஆரம்பிச்சோம்னா நாம வந்து என்ன வரும், நாத்திகனா வரும், இது ஆத்திகனா வரும். அப்ப பகவானை உணராதவருக்கு வந்த பத்தியில கருமியா இருக்கிறான். பகவானே இல்லைன்னு சொல்றான் பாருங்க, அவன் நாத்திகனா போறான் இல்லைங்களா. ஆனா பகவான் என்ன சொல்றாருன்னா, ஆத்திகனா இருக்கிறவன் என்கிட்ட வருவான், எப்படியோ வந்து சேருவான். அதே மாதிரி நாத்திகம் பேசுறான் பாத்தீங்களா, பகவானே இல்லைன்னு சொல்றானே அவனும் என்கிட்ட வரான் அப்படின்றாரு. இது எப்படி இது பாருங்க, இது சிசுபாலன் கதை தான், இரணிகசிபு கதை தான், இரணியோட கதை தான் இது. அவனும் என்ன சொல்றான், கடவுள் பிரபுஜி அதுதான் ஆத்மா லெவல்ல எல்லாமே ஒண்ணுதான், அந்த ஆக்டிவிட்டி லெவல்ல டிஃபரெண்ட் வரும். கரெக்ட் கரெக்ட். அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா, ஆனா அதே அதனால நாம வந்து இல்ல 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 பிரபுஜி, அப்ப நாம வந்து நாம ரொம்ப வசந்தவன் அப்படின்ற எண்ணம் நமக்கு வந்துட்டனால நாம பினிஷ்டு, நாம் எல்லாரும் ஒண்ணுதான், நாத்திகன் நாம் பேசிட்டு போனா அவனுக்கும் ஒரு நாள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நாம அவனையும் அக்செப்ட் பண்ணிட்டு போறதுதான் நிதர்சனமான உண்மை. அதுதான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ வந்து அதே கர்மிகள் வந்து பாத்தீங்கன்னா, கர்மியோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நாத்திகனையும் அக்செப்ட் பண்ணுவோம், ஆத்திகனையும் அக்செப்ட் பண்ணுவோம், பக்தி கொடுக்கறவனையும் அக்செப்ட் பண்ணுவாரு, அதே மாதிரி நாத்திகம் பேசுறவரையும் அக்செப்ட் பண்ணுவார், கடவுள் இல்லைன்னு சொல்றவரையும் அக்செப்ட் பண்ணுவார். ஏன்னா கர்மி அவரு ரெண்டுத்துக்கும் ஜிக்ஜகா பண்ணின்னு போயே இருப்பாரு அவர். ஸோ இதுதான் ரொம்ப டேஞ்சர்னு சொல்லிட்டு பகவான் வந்து ரொம்ப அழகா கொடுத்துருக்கிறார். இப்போ இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, பகவான் கிருஷ்ணரை சாதாரண மனிதர் நினைக்கிறார்கள் யாரு,
நாத்திகம் பேசுறவனும் அதே மாதிரி கருமையா செயல்படுறவனும் சரி, அவரது உண்மையான இயல்பு தெரியாதனால்தான், உண்மையான உணர்வு தெரியாமனால்தான் அந்த இது பண்றான். அதே பகவான் கிருஷ்ணர் இவங்களை பௌதிக உடலோடும் செய்ய முடியாது. அதாவது பௌதிக உடலோட பகவானை உணரவே முடியாது. இப்ப நாம 4வது அத்தியாயத்துல இதை பத்தி நம்ம விரிவா படிச்சோம் இல்லைங்களா? பகவானுடைய விளக்கிய அற்புதங்களை பௌதீக உடலோட இருக்கும்போது கண்டிப்பாக உணரவே முடியாது. இப்ப 4வது அத்தியாயத்துல நம்ம பகவான் பாத்தீங்கன்னா உன்னத ஞானத்தை கொடுக்குறார். அப்போ பகவான் நிறைய பேர் சொன்னாங்க, நிறைய பேர் ஒரு மாதிரி கிண்டலும் பண்ணாங்க. நான் யூத் கிளாஸ் எடுக்கும் போதுதான் ஒரு பிரபுஜில அவரே கேட்டாரு, என்ன பிரபுஜி என்னென்னமோ கணக்கெல்லாம் சொல்றீங்களே அப்படின்னு. ஏன்னா பிரம்மாவுடைய அவருடைய வாழ்நாள் லைஃப்ல நம்ம வேதம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி இந்த பூமியோட கலிகாலத்தோட எத்தனை வருஷம்ன்றதை நம்ம சொல்றோம். இதெல்லாம் வேதங்களை உள்ளபடி சொல்றோம் பார்த்தீங்களா? அது அவங்களுக்கு ஒரு புரிதல் இல்லாம இருக்கு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு 18 அத்தியாயம் முடிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னா அவரு நமக்கு இப்ப நீங்க மாதாஜி பிரபுஜில நீங்க எனக்கு நமக்கு விளக்கம் கொடுக்குறீங்களா, அது மாதிரி அவரு விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதே பிரபுஜி பகவான் உணர்வோட செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அதுக்கு ஒரு பொறுமை இருக்கணும். பொறுமையோட இருந்து அது கேட்கிறான்னு பாத்தீங்களா, அதுதான். ஆனா அதே பௌதிக உடலோடு அந்த வாதம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த மைண்ட நம்மள டிஸ்டர்ப் பண்ணி விடுறோம். எது? அந்த குணமாயா. நேத்து நம்ம படிச்சோம் இல்லையா? அந்த குணமாயாவோட செயல்பாடு நம்மள அதை மறைக்க, இல்லாததை இருக்கிற மாதிரி சொல்லும், இருக்கிறத இல்லாத மாதிரி செய்ய வைக்கும் அந்த குணமாயா. நம்ம நேத்து படிச்சோம் இல்லையா? ஆத்மதிகால் ஒரு மாயத்தன்மையில இருந்து. அதுதான் இங்க பகவான் என்ன சொல்ற, அது எப்படி வரும்? அது பௌதீக உடலோட தான் வரும். அது பௌதீக உடலோட நான் பேச வைப்பான். அந்த தன்மை அது கொண்டு வரும் அப்படின்னு நாமும் அதை படிச்சோம் இல்லைங்களா? இப்ப இன்னொன்னு பாருங்க, சச்சித்தானந்த ரூப அதாவது கிருஷ்ணயான்னு சொல்லப்படுது. அதாவது பாத்தீங்கன்னா இது கோபால உபநிஷத்து சொல்லப்படுறாங்க. கொஞ்சம் பாத்துங்க, கொஞ்சம் யூடியூப்ல போயிட்டு இருக்கு, லைவ்ல வர போயிட்டு இருக்கோம். சச்சித் ஆனந்த விக்கிரகம், அதாவது ஆனந்த ரூப கிருஷ்ணயா, அதாவது பகவானுடைய, அதாவது பகவானை நம்ம நினைச்சாவே போதும். நம்ம எப்படி பாருங்க, ஆனந்தம் அடைகிறோம், சச்சித்தானந்தமா செயல்படும் இல்லைங்களா? ரொம்ப அழகா. இது என்ன சொல்ல வருது பாத்தீங்கன்னா, யோகமாயாவோட பகவானுடைய அந்தரங்க, அதாவது அந்த தன்மையில இருக்கும்போது, யோகமாயா சக்தியில இருக்கும்போது பகவான் இருக்கும்போது சச்சித்தானந்தமா பகவான் காட்சி கொடுப்பார் நமக்கு. எப்படி? பகவானோட உணர்வோட, பகவானை மையப்படுத்தி உட்கார்ந்தா எழுந்தா நின்னா ஓடனா படுத்தா கொண்டா எல்லா இடத்துலயும் பகவானை நினைக்கும் போது பாத்தீங்கன்னா சச்சித்தானந்தமா நம்மளோட செயல்பாடு இருக்கு. இதுல உபநிஷங்கள்ல ரொம்ப சொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஈஸ்வரர்கள் பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க, நிறைய ஈஸ்வரர்கள் இருக்காங்க இல்லைங்களா? ஒருவர் மற்றவரை கட்டுப்படுத்துகின்றனர். ஆனால் பகவான் கிருஷ்ணர் உன்னதே கட்டுப்பாட்டாளர் அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா? இப்ப பிரம்மா எல்லா தெய்வங்களுமே கட்டுப்பாட்டாளர் தான் பகவானுக்கு. இப்ப பிரம்மாவும் ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அவரும் இறக்கப்படுறார், அவரும் பகவான் கிட்ட போய் சேர்றார். எல்லா கடவுளும் பகவான் கிட்ட தான் போய் சேர்றாங்க. அதாவது தேவர்கள் பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் இதேதான். இப்போ இப்ப அவங்க பாத்தீங்கன்னா ஒரு மனித பிறவியா இருக்கிறவங்க, அதுவும் கலிகாலத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் பாத்துங்க. ஹரே கிருஷ்ணா. இப்போ அதாவது பகவான் பிரம்மாவுடையும் ஒரு எல்லைக்கு உட்பட்டவர் தான் இல்லைங்களா? எல்லா தேவர்களுமே பகவானுக்கு எல்லைக்கு உட்பட்டவங்க தான். இப்ப தேவர்களோட அவங்க சாராம்சம் எப்படி சொல்றாங்க பாத்தீங்கன்னா, ஒரு மனித உடல், அது கலிகாலத்துல 4 யுகத்துல கலிகாலத்துல இருக்கிற மனித உடல் பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமானவங்க அப்படின்னு சொல்ல வர்றாங்க. ஒரு இரும்பு யுகம் தான் இது. இரும்பு யுகமா இருந்தாலும் அவங்க அற்புதமானவர்கள் சொல்றாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா சத்தியுகத்திலையும் சரி, துவாதகத்திலையும் சரி, துவாதகத்திலையும் சரி, இந்த 3 யுகத்திலயுமே சரி என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, நிறைய தவம் பண்ண போவாங்க. 10,000 வருஷம், 15,000 வருஷம், 20 வருஷம், 2,000 வருஷம் அப்படிலாம் போய் தவம் பண்ண போவாங்க. அப்பயும் அவங்களுக்கு முத்தி அடைய முடியாத சூழ்நிலை அவங்களுக்கு வரும். அதே துவாதகத்திலையும் பாருங்க, நான் போய் தவம் இருக்க போவாங்க. ஆனா அதே கலிகாலத்துல அந்த தவம் இருக்கணும் அவசியமே இல்லை. இந்த வைரூடியம், தங்கம் எல்லாத்தையும் தூக்கி அக்னி குண்டத்துல போட்டு பகவானை வர வைக்கணும்னு நினைப்பாங்க. அவருடைய சக்தி நமக்கு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி தன்மை இந்த கலிகாலத்துல உள்ள இந்த இரும்பு யுகத்துல யாருக்கும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நாம என்ன, பகவான் என்ன சொல்ற, சைத்தன்ய மகாபிரபு நீங்க பகவானுக்கு கீர்த்தனை பண்ணுங்க, ஹரிநாமத்தை சொல்லுங்க, இதை சொன்னாவே போதும் அப்படின்னு சொல்லப்படுறாரு இல்லைங்களா?
அது மாதிரி நிறைய ஈஸ்வரர்கள் உள்ளாங்க, நிறைய தேவர்கள் இருக்காங்க. ஆனா எல்லாமே ஒரு கட்டுப்படுத்தப்படுவது தான். ஆனா பகவான் கிருஷ்ணர் உன்னத கட்டுப்பாட்டார், எல்லாரையும் கண்ட்ரோல் பண்றது தான் பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இப்ப நாம அடுத்த பதத்துல என்ன சொல்ல வராங்க பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 12வது பதம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. பிரபுஜி அவர் சாதாரண மனிதராக இருந்தால், மனிதர் இதுல இருந்தாருன்னா 7 வயது பையன் கோவர்த்தனகிரிய சுண்டுவர்களை தாங்கி பிடிக்க முடியுமா பிரபுஜி? அவர் அசாதாரண இதுலதானே இருக்காரு பிரபுஜி. அப்புறம் பிரம்மா வந்து இது கன்றுகளையும் கோபாலர்களையும் அடைச்சி போட்டாரு, உடனே சிருஷ்டி செய்துட்டாரு. எந்த வீட்டுக்கும் எந்த பையனும் குறையெல்லாம் வழக்கம் போல வீட்டுக்கு போறது, வீட்டுல இருந்து புறப்பட்டு கன்று மேய்க்க போறது, அப்புறம் ஈவினிங் வீட்டுக்கு திரும்புறது, அதுவும் நடந்ததுல பிரபுஜி. பிரம்மாவும் அதிசயப்பட்டார்ல இவருடைய லீலையை பார்த்துட்டு. ஆமா ஆமா ஆமா, கரெக்ட். அவர் சாதாரண மனிதன் எப்படி நினைக்கலாம் பிரபுஜி? நினைக்க முடியாது. அதுதான் சொல்றேன், பௌதிக தன்மையில உள்ளவங்க கண்டிப்பா நினைப்பாங்க மாதாஜி. ஏன்னா அந்த அவங்க நினைக்க மாட்டாங்க, அந்த உடல் நினைக்காது, அந்த கூறுகளை 8 விதமான மூலக்கூறுகள் நினைக்காது. ஆனா உள்ளகிற மாயா இருக்கு பாத்தீங்களா, அந்த தன்மை, அந்த மாயத்தன்மையை, அந்த குணமாய ஆத்மத்திக்கா நம்மளை கொண்டு போவோம். இல்லாத இருக்கிற மாதிரி, இருக்கிறது இல்லாத மாதிரி கொண்டு போறதுதான் அதோட சக்தி. ஆனா நாம அதை வேதங்கள் மூலியமாக, அகர்மம் மூலியமாக, சாஸ்திரங்கள் மூலியமாக உணரும் போதுதான் நமக்கு இது மாயத்தன்மை, இது நாம உணரக்கூடாது. நாம நினைச்சாவே அந்த மாய உள்ள வந்து நிறைய ஆர்குமெண்ட் பேச வச்சிருவா நம்மள, தேவையில்லாதெல்லாம் பேச வச்சிருவா நம்மள. சோ இதுவும் பாத்தீங்கன்னா அபராதம் தான் சொல்லப்படுது. இப்போ ஒரு குரு இருக்கிறாங்க, ஒரு உபநேசம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அதாவது தேவையில்லாத ஒரு விதாந்தாவாதம் பண்ணும் போது பாத்தீங்கன்னா அது பாத்தீங்கன்னா அபராதம் சொல்லிட்டு வேதம் சொல்லுது. இப்ப நாம ஏதோ ஒரு கேள்வியா எடுக்கிறோம், இல்லாததை இருக்கிற மாதிரி சொல்றது பாத்தீங்கன்னா அது அபராதம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ நாம ஒரு உபநேசங்கள் கலந்துட்டு இருக்கோம், இதை பத்தி தெரியுமா? இப்போ ஒரு பிரபுஜி விளக்கம் கேட்கிறாரு, என்னுடைய புரிதல் கடைசியா சொல்றாரு பாருங்க, அது எவ்வளவு பெரிய அருமை பாருங்க. அவருடைய புரிதல் எந்த மாதிரி இருக்கு, எனக்கு இது ஓகேவா பிரபு அப்படின்னு கேட்கிறாரு. இது அக்செப்டபிள். அதை நாம இல்ல இது இப்படிதான் இருக்கும், இப்படிதான் பிரபு இப்படிதான் இருக்கும் நம்ம வாதம் பண்ணுனா அது அதர்மம், அது அபராதம், அபராதத்துக்குள்ள வழின்றாங்க. ஏன்னா நாம அது உள் வாங்கிக்கிட்டு இது இப்படி இருக்குமா, இது இப்படி இருக்குமா, இது இருக்காதா, இப்படி நம்ம அந்த மாதிரி ஒரு கேள்வி ஞானம் ரொம்ப உகந்தது அப்படின்னு வேதம் சொல்லுது. ஹரே கிருஷ்ணா. இப்ப மாதாஜி நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, இது ஒரு நல்ல கேள்விதான். ஏன்னா என்ன சொல்ல வர்றாருன்னா, பௌதீக தன்மையில உள்ள இருக்கும் போது கண்டிப்பாக அவன் நாத்திக தன்மைக்கு போயிடுறான். ஏன்னா அவனுடைய குணம் மாறிடுச்சு. ஆனா உள்ளகிற ஆத்மா பகவானுடையதுதான், உடலும் பகவானுடையதுதான். ஏன்னா அவனுக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறாரு, அவனுக்கு எப்படி ஒரு நாள் சிந்திக்கலான்றாரு. நீ சிந்திச்சுனா உனக்கு குணம் அந்த மாறிச்சுனாவே நீ ஆட்டோமேட்டிக்கா என்ன விரோதமா பார்ப்ப, அம்மாவையும் விரோதமா பார்ப்ப, தம்பியும் விரோதமா பார்ப்ப, பிள்ளையும் விரோதமா பார்ப்ப, எல்லாமே சந்தேகப்பரமா பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அந்த மாய தன்மை கொண்டு வருது. ஆனா அந்த ஆத்மா அது மாதிரி செயல்படாது, அந்த உடலும் செயல்படாது. அது உள்ளகிற மாய சக்தி இருக்கு பாத்தீங்களா, நம்மள அது மாதிரி ஆட்கொள்ளப்படுது. அப்ப நம்ம அதை நினைச்சாவே நம்ம வந்துரும். இப்ப நீங்க மாதாஜி கேட்ட கேள்விக்கு ரொம்ப அழகான விளக்கம் இது. சரி, இப்ப இந்த இடத்துல 12வது பதத்துல என்ன சொல்ல வர்றாரு பார்ப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாராவது படிக்கிறீங்களா? படிக்கவா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. मोघर्षः मोहकर्माणो मोघज्ञाना विसेदसः राजश्मासुरीं चैवं प्रकृतिं मोहिनं श्रितः. हरे कृष्णा प्रभुजी. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமாக கருத்துகளிலும் நாத்திக கருத்துகளாகவும் கௌரவப்படுகின்றனர். அத்தகைய மயங்க நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலன் நோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகியவை அனைத்தும் தோல்வியடைகின்றன. எப்படிப்பட்ட இது பாருங்க. அப்போ அந்த நாத்திகத்தன்மை வர காரணம் என்ன? நாம பௌதிகமான செயல், நம்மளுடைய எண்ணம். நாம அதை நினைச்சாவே, நம்ம பேசணும் அவசியமே இல்லை, நம்ம நினைச்சாவே போதும் அந்த மாயத்தன்மை நம்ம கிட்ட வந்துருவோம். அப்போ நாம என்ன ஆகும், நம்மளை குழப்பறான், அந்த குணத்துல இருந்து நம்மளை குழப்ப ஆரம்பிச்சிடறான். அப்ப குழம்பும் போது பாத்தீங்கன்னா நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி போகும், அதுக்கேற்ற மாதிரி ரசோ குணத்துல போவோம், தமோ குணத்துல போவோம். அப்ப சண்டால புத்தியில போகும்போது பாத்தீங்கன்னா அப்ப ராட்சசத்தனமாக நம்ம கருதுவோம். எல்லாமே எதிரியா நம்ம சாதாரணமா நண்பனாக இருந்தாலும் சரி அவனை எதிரியா பார்க்க சொல்லுவோம். ஏன்னா உள்ளதை உள்ளபடி பார்க்க முடியாது, அந்த குணம் வந்துட்டாவே. அதுதான் சொல்றாரு, நாத்திக கருத்துக்களாகவும் கவரப்படுகின்றனர்.
இங்க பாருங்க, அவன் ஆத்மா வந்து சாதாரண ஒரு நல்ல ஒரு பகவானுடைய உணர்வோட இருக்கிற ஆத்மா தான் அது, பகவானுடைய அம்சம் தான் அது, உடலும் அதுதான், பகவானுடைய உடல் தான். அவர் என்ன சொல்றாரு பாருங்க, நாத்திக கருத்துக்களையும் கவரப்படுகின்றன சொல்றாரு. அவன் உள்ள போல அவனை திணிக்கிறாங்க. பௌதிகத்துல இருக்கும் போது அவனை திணிக்கப்படுறாங்க தான் சொல்றாரு. அவன் நாத்திகம் கிடையாது. அந்த ஆத்மா என்னுடைய ஆத்மா, அது அந்த உடல் என்னுடைய உடல் தான் அது. ஆனா அந்த மாயை வந்து அவன் மேல கவரப்படுகிறான், அந்த மேல அவன் அந்த இதுல போயிடுறான், அந்த மோகத்துல போயிடுறான், திணிக்கப்படுறாங்க. அப்ப அது திணிக்கிறதுக்கு காரணம் என்ன? அது நாம தான். அதுதான் பகவான் சொல்றார் 4வது அத்தியாயத்துல, எல்லாத்தையும் நான் தான் படைச்சிருக்கிறேன், எல்லாத்துக்கும் மூல காரணம் நான் தான், ஆனா அவனுக்குள்ளேயே நான் இருக்கிறேன், ஆனா அவனுடைய செயல்ல நான் இல்லைன்ற, அவனுடைய செயல்ல அவன் எண்ணத்துல நான் இல்லைன்ற. அப்ப நம்ம என்ன பாருங்க, அப்ப நம்முடைய எண்ணம் செயல் எல்லாமே நம்மள சார்ந்ததான் இருக்கு. அப்ப நாம அந்த அந்த எண்ணம் வந்துட்டாவே நாம அதுல அந்த நாத்திகம் பேசுறதும் சரி, அந்த கொடூரமான புத்தியும் சரி, நாம அதுல கவரப்படுறோம். அப்ப அத்தகைய மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்களால் அறிவு பயிற்சிகள் ஆகியவை அனைத்தையுமே தோல்வி அடைகின்றன அப்படின்றார். அப்ப எப்படிப்பட்ட விஞ்ஞானம் பாருங்க, ரொம்ப அழகா உன்னிப்பா நம்ம கவனிச்சோம்னா இது நல்லா புரிய வந்துடும். இப்ப சாமசுந்தர ரூபத்துல வந்து மனுஷ ரூபம் பாருங்க, பகவான் என்றும் ஏற்றுக்கொள்ளாதவர்களின் இலக்கு பாருங்க, கர்மிகள் பௌதிக பலன்களை அடைவதில்லைன்றார். கர்மிகள் கர்மிகள் நம்ம எல்லாம் கர்மிகள் தான். ஏன்னா நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம மேன்மை அடைகிறோம், பௌதிகத்துல நம்ம மேல இருக்கும். அதாவது ஒரு தொழில் தொழில் சார்ந்தோ சரி, ஒரு சமுதாயம் சார்ந்தோ சரி, நம்ம நல்லா வரணும், நல்ல ஹை லெவல்ல வரணும்னு அவங்கள கர்மிகள் தான். அப்போ கர்மியா இருக்கிறவன் கர்மி யோகி எப்படி செயல்படணும்? பற்றற்ற தன்மையா இருக்கும் போதுதான் செயல்படும். ஆனா கர்மியா இருக்கிறவன் வேதத்தை படிப்பான், வேதத்தை உணர்வான், ஆனா செயல்ல கொண்டு வர்றது கொஞ்சம் கடினமா இருக்கும். ஆனா அதே பயிற்சி பண்ண ஆட்டோமேட்டிக்கா அவன் கர்ம யோகியா, ஆனா அவன் கண்டிப்பா சொர்க்கம் போவான், அவன் சொர்க்கலோகத்துக்கு போவான். அப்ப ஞானிகள் ஞானத்தின் இலக்கை அடைவதில்லை. இந்த இடத்துல பாருங்க, இப்ப கர்ம யோகியில இப்படி இருக்கிறான், அதாவது கர்ம யோகியா செயல்படுறான் பாருங்க, அந்த யோகி வந்து அந்த ஞானத்தின் மூலியமாக இலக்கை அடைவதில்லை என்றார். இப்ப இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்கிறோம், என்ன கேட்கிறோம் பாருங்க. இப்ப முதல்ல கர்மிகள் வந்து பலன்களை அடைவதில்லைன்னு சொல்றாரு, சொர்க்கலோகம் தான் அவனுடைய சொல்றாரு. 2வது இடத்துல பாருங்க, ஞானிகள் ஞானத்தின் இலக்கை அடைவதில்லைன்றாரு. அது என்ன காரணம்? அது யாராவது உணர முடியுமா? யாராவது சொல்ல முடியுமா? ஏற்கனவே நீங்க லெவல் 1ல படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க இருக்க நிறைய நம்ம டியூட்டிஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் சீனியர் டியூட்டிஸ் எல்லாம் இருக்கிறாங்க. இது என்னன்னு சொல்லுங்க, ஞானிகள் ஞானத்தின் இலக்கை அடைவதில்லை. நான் நிறைய படிச்சிருக்கேன் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து ஹரிபோல் மாத்தாஜ், ஹரிபோல். அதுதான் இப்போ நம்ம 6வது இதுல படிச்சோம் இல்லையா, என்ன சொல்றாரு, அவன் வந்து ஒரு சத்துவ குணத்துல இருக்கிறவன், அவன் என்ன செயல்பாடு இருக்கும் அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேதம் படிப்பான், அப்புறம் நிறைய உபநேசங்கள்லாம் சொல்லுவான், எல்லாமே சொல்லிட்டு இருப்பான். ஆனா தான் என்ற அகந்தை வந்துருமா? ஆட்டோமேட்டிக்கா வந்துருமா? நான் என்ற அகந்தை வந்துருமா? இப்ப கூட பாருங்க, நீங்க மாதாஜி இருக்கிறீங்க, பிரபுஜி இருக்காங்க, எல்லா மாதாஜி எல்லாம் வந்து இப்ப நான் சொல்லி கொடுத்து நம்ம படிச்சுட்டு இருக்கோம், நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்ப இடையில ஒருத்தர் பேசும்போது பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எனக்கு வந்து அந்த குணம் மாறும், கண்டிப்பா மாறும். ஏன்னா அந்த நான் நிறைய படிச்சிருக்கிறேன், நிறைய விளக்கம் சொல்ல வரேன், அதுக்குள்ள எல்லாம் கிராஸ் பண்றாங்களே அப்படின்னு ஒரு மாறும், அந்த மாற்றம் வரும். அதை வரக்கூடாதுன்றதுதான் அந்த சச்சிதானந்தமா செயல்படும். அப்போ அந்த குருஸ்தானத்துல இருக்கிறவர் எப்படி இருக்கணும் பாருங்க, சச்சிதானந்தமா இருந்தாதான் அது அந்த உபநேசம் பண்ணும்போது மத்தவங்களுக்கு வந்து ரீச் ஆகும் இல்லைங்களா? அதே புத்தியில அந்த சத்துவ குணத்திலேயே செயல்படுறவர் பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பொறாம வந்துடும், அவரு இடைஞ்சல் பண்றாங்க, நம்மளுடைய புத்தியை சிதற வைக்கிறாங்க அப்படின்றோம்னா அப்போ அந்த ஞானம் அடைவதில்லை. அந்த கர்ம யோகியாக முடியாது, அந்த இலக்கை அடைய முடியாது அப்படின்றார். அப்போ பெயரளவு பக்தர்கள் முழுமுழு கடவுளும் திரும்பி செல்ல முடியாது. நான் பக்தியில இருக்கேன், நான் பாருங்க சிகா விட்டுருக்கேன், பின்னாடி குடி முட்டிருக்கேன், கழுத்துல கண்டி மாலை போட்டிருக்கேன், நெத்தியில திலகம் விட்டுருக்கேன், நான் ஒரு பிராமண குவாலிட்டியில நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனா நீ வாழ்வியல் அதை கொண்டு வந்துட்டியா, உன்னுடைய செயல்ல கொண்டு வந்தியா? படிச்சேன், எல்லாம் கேட்டுன்னு இருக்கேன், அது மட்டும் பத்தாது. கேட்கறது படிக்கிறது மட்டும் பத்தாது, நம்ம வாழ்வியல்ல கொண்டு வரணும். அதுதான் சனாதனம். நம்ம வாழ்வியல்ல கொண்டு வரதான் சனாதனம். அது கொண்டு வந்தாதான் நாமும் முக்தி அடைய முடியும் இல்லைங்களா? ஆனா பேரளவு பக்தர்மார்கள் இருந்தா நம்ம கண்டிப்பா பகவான் கிட்ட செல்ல முடியாது. அப்போ பலன்கள் அவர்கள் நாஸ்திகம் மற்றும் அசுர இயல்போட அடைகிறார்கள்.
இப்ப பாருங்க, அதே உள்ளகிற ஆத்மா பகவானுடையது தான், உடலும் பகவானுடையது தான். ஆனா அவனுடைய தன்மை என்ன பண்ணுங்க, அவனுடைய குணம் மாறுறதுனால, அதுல கவரப்படுறதுனால அவன் எங்க போறான் பாருங்க, நரகலோகம் தான் போறான். அப்ப நரகலோகம் போனாலும் அதுக்குள்ளகிற ஆத்மா பகவானுடையதுனா அவரும் சேர்ந்து போறாரு. நான் சொல்றாரு பகவான், எல்லா ஆத்மாக்குள்ளேயும் நான் தான் இருக்கிறேன். அந்த இதயத்துக்குள்ள நான் தான் இருக்கிறேன். அவன் என்ன அனுபவிக்கிறானோ அதுவும் நான் தான் அனுபவிக்கிறேன். இப்ப மகாபாரதத்துல இவங்க சொல்றாங்க இல்லையா, துரியோதனோட அம்மா வந்து சாபம் விடுறாங்க. யாருக்கிட்ட? பகவானுக்கு சாபம் விடுறாங்க. துவாரகை எல்லாம் நாசமா போடும் அப்படி இப்படின்னு சாபம் விடுறாங்க. விட்ட பிறகு பகவான் என்ன சொல்றாரு அவங்க கிட்ட? காந்தாரி கிட்ட என்ன சொல்றாரு? மன்னிப்பு கேட்டுருவாங்க. மன்னிப்பு கேட்கல. அவர் என்ன சொல்றாரு தெரியுங்களா? அர்ஜுனும் நானே, துரியோதனும் நானே, அனைத்திலும் நான் இருக்கிறேன், நான் தான் அப்படின்றார். அதுவும் நான் தான். இப்ப துரியோதனன் துன்பப்படுறான் பாத்தீங்களா, அந்த துன்பத்தை அனுபவிக்கணும் நானே என்றார். அசோத்தனாமும் நானே, அசோத்தாவன் சாப விட்டவனும் நானே, அசோத்தாவன் துன்பப்படுறான் பாத்தீங்களா, அந்த துன்பத்தை அனுபவிக்கணும் நானே என்றார். ஏன்னா அவனுக்குள்ள நான் தான் இருக்கிறேன், நான் தான் அனுபவிக்கிறேன். அவனை கொன்னதும் நானே, சாப விட்டதும் நானே, அவனை கஷ்டப்படுறதையும் அந்த கஷ்டத்தையும் நான் தான் அனுபவிக்கிறேன்ற. அப்போ நாத்திகம் பேசுறவன் அசுர குலத்துல போய் சேர்றான். எங்க போய் சேர்றான்? அங்க போறான், அதல பாதாளம் போறான். அதல பாதாளம் போனாலும் அங்கேயும் அவன் அவசப்படுறதையும் பகவான் தான் அவசப்படுறான். அப்ப இந்த விஞ்ஞானம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம எப்படி வேலை பார்ப்போம், நம்ம எப்படி நம்மளுடைய செயல் இருக்கும், நம்முடைய செயல் எப்படி இருக்கும்? பகவானை உணர்ந்தாவே போதும் நமக்கு. அது அந்த பௌதிகத்தன்மை நம்மளை விட்டு விலக ஆரம்பிக்கும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அற்புதமான இடம் இது. இன்னும் பாருங்க, இன்னொரு விளக்கம் பாருங்க. முழுமுழு கடவுள் பகவான் கிருஷ்ணரை சாதாரண மனிதராக கருவது மிகப்பெரிய அபராதமாக சொல்லப்படுகிறது. இது வேதம் சொல்லுது. உபநேசங்கள்ல கிட்ட 15 உபநேசங்கள்ல இது சொல்லப்பட்டிருக்கு. 108 உபநேசங்கள்ல 15 உபநேசம் நம்ம விளக்கம் கொடுக்கலாம் இதை பத்தி. அப்போ நம்ம பகவானை வந்து எப்படி நினைக்க முடியும்? ஒரு சாதாரணமா ஒரு நாத்திகம் பேசுறோம்னு சொல்றாருன்னா, என்னங்க அவரு கோபர்களோட ட்ரெஸ் எல்லாம் ஒழிச்சு வச்சுக்கிட்டாரு, அவங்கள நிர்வாணமா பாக்குறாரு, இப்படி பாக்குறாரு, அப்படி பாக்குறாருன்னு அவங்க பண்றாங்க. இது எல்லாமே அபராதம் தான். ஏன்னா அதே வந்து நாம எப்படி பார்ப்போம் பாருங்க. ஏன்னா அது ஒரு லீலையிலே இருக்குது, பகவானுடைய லீலையிலே இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க இருக்கீங்க, பகவானை எப்படி பகவானை ஒரு குறிக்கோள் வச்சு வேண்டுவீங்க? அவரை ஒரு எந்த உறவுல வச்சுப்பீங்க? எனக்கு கணவராக வர வேண்டும் பகவானை, எனக்கு அவர் மனைவியாக வரணும், எனக்கு அப்பாவா நான் வணங்கணும், நான் அம்மாவா வணங்க எடுத்துக்க போறேன், அவரை நான் பிள்ளையா எடுத்துக்க போறேன், பேரனா எடுத்துக்க போறேன். அப்படி பேரு நிறைய பக்தர்கள் பகவான் கிட்ட வேண்டிக்கிறாங்க. அந்த மாதிரி வேண்டுதலை நிறைவேற்றுக்காதான் அந்த லீலை கொடுக்குறாரு பகவான். எனக்கு மனைவியாக உன்னை நான் மனைவியா எடுத்துக்கிறேன்னா அவர் மனைவியா எடுத்துக்கிறாரு நம்மள. நான் கணவனா வேணும், நீ கணவனா வேணும், அவர் கணவனா வராரு. நமக்கு மனைவியா வேணும், மனைவியா வராரு. பையனா வேணும், பையனா வராரு. சோ அந்த மாதிரி உறவு முறையா தான் அங்க கோபர்களுக்கு பகவான் அந்த இது காட்சி கொடுக்குறாரு. அந்த மாதிரி இது அது எப்படி இருக்கும்? ஆன்மீக தன்மையோட நம்ம உணரும் போதுதான் அந்த இது பிடிக்கும். இப்ப ராசலீலை நடக்குது. ராசலீலையில பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு கொச்சப்படுத்துவாங்க. ஆனா ராசலீலை பாத்தீங்கன்னா தெய்வீகமானது. அதே நம்ம பகவான் உணர்வோட நம்ம அதை பத்தி அந்த ராசலீலை கேட்கும் பாத்தீங்களா, நமக்கு ஆனந்த கண்ணீர் வரும், ஆட்டோமேட்டிக்கா கண்ணீர் வரும். ராசலீலையோட ஒரு அந்த நயனம் பாத்தீங்களா, அந்த இதை அதை என்ன சொல்லுவாங்க, எனக்கு கரெக்டா சொல்ல வரல எனக்கு. அது அந்த டான்ஸும் சரி, அவங்க அந்த பேசுற வார்த்தைகளும் சரி ரொம்ப அற்புதமா இருக்கும் ராசலீலையில. அந்த பாடுறதும் சரி, அது மாதிரி அது கேட்க நமக்கு அப்படியே ஆனந்தமா இருக்கு. அது பகவான் உணர்வோட இருக்கும்போது தான். பௌதிகத்தன்மை இருக்கும்போது அது சாதாரணமா பாப்பு ராக்கு அந்த மாதிரி போயிடும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ பகவானே சாதாரண மனிதனாக கருவது மிகப்பெரிய அபராதமாக கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. 13வது பதம் என்ன சொல்லுது பார்ப்போம். இந்த பதம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மகாத்மானஸ்து மாம் பார்த்த தைவீம் பிரகிருதிம் ஆஸ்ரிதः பஜன் யனன்ய மனசோ ஞாத்வா பூதாஹிம் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிதாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களும் தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரமபுருஷ பகவானை என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபட்டு உள்ளனர்.
அப்போ பௌதிக தன்மையில உள்ளவங்க பகவானை நாத்திகம் பேசுறான், கர்மியா செயல்படுற, கர்ம யோகியா வந்தா கூட அவன் என்ன பண்றான், அந்த ஞானத்துல அது இன்பம் அடைகிறான். அந்த தான் என்ற கருவத்தினால அவன் அந்த பகவானுடைய லோகத்துக்கு போக முடியாம இருக்கிறான், கர்ம யோகியா செயல்பட்டாங்க. ஆனா பகவான அனநேய பக்தி, பிரேம பக்தி, அந்த பக்தியில கொடுக்குறவன் கண்டிப்பாக எப்படி இருப்பான் பாருங்க, அவருடைய பாதுகாப்புல இருக்கிறான், பகவானுடைய பாதுகாப்புல இருக்கான். ஆனா இயற்கையை அனுபவிக்கிறான், அந்த பௌதீகத்தையும் அந்த பிரகிருதியும் அனுபவிச்சுன்னு தான் இருக்கிறான். அனுபவிச்சுட்டு காற்றை யூஸ் பண்றான், தண்ணியை குடிக்கிறான், நடத்த வைக்கிறான், எல்லாத்தையும் யூஸ் பண்றான், சொத்து வச்சுக்கிறான், எல்லாமே பண்றான். ஆனா எப்படி பண்றான், அந்த சொத்தை வச்சாலும் அடுத்தவங்களுக்கு தானம் கொடுக்கணும், அடுத்தவங்களுக்கு ஏதாவது நம்ம பணிவிட பண்ணணும், ஏதாவது ஒண்ணு செய்யணும், பகவானோட உணர்வோடு செய்யணும்னு நினைப்பான். அது பகவானுடைய பாதுகாப்புல இருக்கான். அவன் குழப்பமே அடைய மாட்டான். அந்த இடத்துல அவன் என்ன சொல்ற பகவான், அந்த மாதிரி ஆத்மாக்களை என்னுடைய மகாத்மாக்கள்ன்றார், எனக்கு ரொம்ப பிரியமானவர்கள்ன்றார், குழப்பம் அடையாதவன், பொறாமை இல்லாதவன்றார், அந்த மாதிரி ஆத்மாக்கள். அப்ப நாமளும் அந்த மாதிரி ஆத்மாக்களா ஆகணும், கண்டிப்பாக ஆகணும். அவர்கள் பரமபுருஷ பகவானை என்னை ஆதி புருஷனாகவும் அடிபற்றவனாக அறிந்து என்னை அதாவது பக்தி தொண்டு பூர்ணமாக ஈடுபட்டு உள்ளனர் அப்படின்னு. இப்படி விளக்கம் பாருங்க, சீல பிரபுபாதா கொடுக்குறாங்க. யார் உங்களை மதிக்கிறார்கள்? மகாத்மாக்கள், பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபடுவர்கள். அப்ப பகவான் உணர்வோட செயல்படுறவன் கண்டிப்பாக பகவானே சொல்ற என்னுடைய மகாத்மாக்கள்ன்றார், அவன் என்னுடைய பாதுகாப்புல இருக்குன்றார். பகவானுடைய பக்தர்கள் பாத்தீங்கன்னா சுய இன்பத்திற்காகவோ முக்திக்காகவோ ஆசைகள் இல்லாம இருப்பதுதான் முக்கியமா. இப்போ ஒரு யாராவது ஒரு டக்குனு ஒரு மாதாஜி சொல்லி பாருங்க, நீங்க ஏங்க பக்தி கொடுக்குறீங்க அப்படின்னு என்ன சொல்லுவீங்க? யாராவது விளக்கம் கொடுங்களேன். நீங்க பக்தி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், பகவானுக்கு நான் பக்தி கொடுக்குறேன் அப்படின்னா என்ன, எதுக்காக பக்தி கொடுக்குறீங்க? ஈவன் டேக் தான், நல்லதெல்லாம் நடக்கணும், நமக்கு எல்லாம் நினைச்சதெல்லாம் நடக்கணும். என்ன பிரபு? நினைச்சதெல்லாம் நடக்கணும், நன்மையே நடக்கணும், நமக்கு அவரோட சரணாகதி அடையணும், அவர்கிட்ட சரணாகதி அடையணும். ஓகே, வேற யாராவது சொல்ல முடியுமா? இப்போதைக்கு இந்த வயசுல இப்ப எதுக்கு நான் கிருஷ்ணனை விழுந்து விழுந்து கும்பிடுறேன் அப்படின்னா, பகவானே நான் உன்னோட எந்த நீ புழுவா படைச்சுக்கோ, என்னமா வேணாலும் நீ படைச்சுக்கோப்பா, அது என்னுடைய வேணா எனக்கு தெரியாது, உனக்கு தான் தெரியும். ஆனா நீ எந்த ஒரு பிறவியா எனக்கு கொடுத்தாலும் அங்க மனசுன்னு ஒண்ணு கொடுப்ப இல்லையா, அதுல எப்பயுமே நியாயமா இருக்கணும், தர்மமா இருக்கணும். நான் இப்பதான் எல்லாமே உணர்ந்திருக்கேன், ஒரு 15 வருஷமா. இந்த அறிவு மேலும் மேலும் வளரணும், அதுல இருந்து நான் விலகாம வாழணும், அவ்வளவுதான். மத்தபடி நான் என்ன செஞ்சேன், ஏன் செஞ்சேன், முத்தி இருக்கா இல்லையான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஓகே மாதாஜி, அப்போ இதெல்லாம் இது மாதிரி வாழணும் இல்ல, நீங்க ஓகே, நீங்க சொன்னதை புரிஞ்சுக்கிட்டேன். இது மாதிரி வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அது பௌதீகம், அது பௌதீகம் இல்ல. வாழணும்னு நினைக்கல, எதை கொடுத்தாலும் உன்னுடைய வழியை விட்டு நான் பெறலாம இருக்கணும். ஏன்னா எனக்கு தெரியாது நான் என்ன பண்ணேன், நீ எனக்கு எப்படி பிறப்ப கொடுக்க போறேன்னு எனக்கு தெரியாது. நீ எதை கொடுத்தாலும் உன்னுடைய வழிகள்ல நான் இப்ப புரிஞ்சுக்கிட்டேன், அந்த வழிகள்ல இருந்து நான் விலகாம இருக்கணும், அந்த வரத்தை எனக்கு கொடு. ஓகே ஓகே, சரிங்க மாத்த, நீங்க உள் வாங்கி இருக்கீங்க, ஆனா இன்னும் கொஞ்சம் புரியல் அடையணும். ஓகே, இப்போ பகவான் கிட்ட வேண்டது பாத்தீங்கன்னா, இப்போ பிரபுஜி சொன்னாங்க இல்லைங்களா, நம்ம ஒரு பௌதிக செயல்பாடு இருக்கும்போது நமக்கு தேவை அப்படின்னு நினைப்பாங்க, ஆன்மீக செயல்பாடு நம்ம முக்திக்கான காரணம்னு சொல்றாங்க. ஆனா பகவான் வேதங்களை என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அந்த இது எல்லாமே இங்க ஃபர்ஸ்ட் இது பாருங்க, சுய இன்பத்திற்காக முக்திக்காக ஆசைகள் இல்லாமல் இருப்பதுதான் முக்தி. எனக்கு வேணும்னு நினைக்கவே கூடாது, நான் பகவான் லோகத்துக்கு போகணும்னு நினைக்கவே கூடாது, அது பிரேம பக்தியில வராது, அது மோக பக்தியில தான் வரும். நான் இப்ப யாராவது எத்தனை சொல்லுங்க, நான் எதுக்காக பக்தி கொடுக்குறேன், நான் பகவான் லோகத்துக்கு போகணும், நான் முக்தி அடையணும், பகவானுக்கு அவருடைய பாதாள விந்தத்துல அவருடைய தூசியா நான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க, எல்லாருமே ஆசைப்படுறது, அது மோக பக்தின்னு சொல்லப்படும். அது பகவானுடைய செயல், அது பகவான்கிட்ட ஒப்படைச்சிடணும். ஒப்படைச்சிட்டு நம்முடைய வேலை என்ன, பகவானுக்கு நித்திய சேவகன், அவ்வளவுதான். நம்ம அதை நினைச்சாவே ஆட்டோமேட்டிக்கா நம்ம பௌதிகத்துல போயிடுறோம். வேதம் சொல்லுது, நம்ம இந்த லெவல் 2ல இருக்கும்போது நம்ம உணர முடியாது, லெவல் 3 லெவல் 4 லெவல் 5 வரும்போது தான் அது நம்ம உணர முடியும். நான் இப்ப அந்த லெவல் 5 லெவல் 3 போனதுனால இங்க சொல்றதுனால கொஞ்சம் உங்களுக்கு குழப்பமா இருக்கும், ஆனா போக போக அது விரிவா வந்துடும் உங்களுக்கு. அப்போ முக்திக்காகவோ இன்பத்திற்காகவோ சுய இன்பத்திற்காகவோ ஆசைகள் இல்லாத இருக்கணும். ஏன்னா முக்தி தேவையில்லை, பகவானே எனக்கு அது தேவையில்லை, உன்னுடைய அரிநாமத்தை நான் சொல்லிக்கிட்டே இருக்கணும்,
உனக்கு நான் உன்னுடைய சங்கீதம் நான் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுதான் பகவானே எனக்கு வேணும், வேற எதுவுமே எனக்கு வேண்டாம், எங்க ஒன்னால படைச்சுக்க. இதுதான் வந்து பிரேம பக்தி. இல்ல நான் வந்து உன்னுடைய பாதாள விந்தத்தை நான் வந்து படுக்கணும், அங்க வந்து தூசியா இருக்கணும், நான் கல்லா இருக்கணும், பூனையா இருக்கணும், அதா இருக்கணும், இருக்க வேண்டது வந்து பாத்தீங்கன்னா அது மோக பக்தியில போகுது. அது இருக்கக்கூடாது. அப்படிங்களா? ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி பரமபுருஷ பகவானை நடுநாயனாக கொண்டிருந்தல், அதாவது அண்ணனையே அதான் பகவானை மையப்படுத்தணும். எந்த செயல் பண்ணாலும் பகவானை மையப்படுத்தணும். அப்போ பக்தர்கள் சங்கத்தில் சேவை செய்தல், பகவானுடைய ஹரிபக்தியோட இருந்து பகவானுடைய உணர்வோட இருந்து நாம சங்கீர்த்தனம் பண்ணுங்க, பகவானுக்கு ஹரிநாமத்தை சொல்லுங்க. முடிஞ்சா குறைஞ்சது மாசத்துல ஒரு நாளாவது ஏதாவது ஒரு விஷ்ணு கோயிலுக்கோ எந்த கோயிலுக்கு வேணா போங்க, எந்த கோயிலுக்கோ போய் அங்க போய் பஜனையில கலந்துங்க. கண்டிப்பா பஜனை கலந்துங்க, ரொம்ப நல்லது. அது அந்த பக்தியை வந்து அதுதான் வந்து அனநிய பக்தியை கொண்டு போற செயல். அது நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் நடக்கும், அந்த பக்தியில போய் கலந்துங்க. அது மாதிரி முடிஞ்ச வரைக்கும் கோவில்ல போய் பகவானுக்கு அவரு காதுல விழுதோ இல்லையோ உங்க காதுல விழுற மாதிரியாவது பாராயணம் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பாஷையில பண்ணுங்க. சமஸ்கிருதம் தான் பண்ணணும் அவரும் இல்லை, சான்ஸ்கிரிட்ல பண்ணணும் அவசியமே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச பாஷையில எந்த லாங்குவேஜ்ல நீங்க பேசிங்க, பகவானுக்கு எல்லா லாங்குவேஜும் புரியும். அவர் ஏழையா பணக்காரனா படிச்சவனா ஏழை படிக்கவே இல்லை இவன் முட்டாளு அதெல்லாம் பகவானுக்கு தேவையில்லை. ஏன் அவன் எல்லா ஆத்மாவும் அவருடைய ஆத்மா, அவருடைய நித்திய சேவகன் தானே, இல்லைங்களா? ஸோ அப்ப இருக்கும்போது அவர் அது மாதிரிலாம் பார்க்க மாட்டார். நீ எந்த லாங்குவேஜ் எப்படி படுறியோ நீங்க படிக்கலாம், சொல்லலாம், அவர்கிட்ட சொல்லலாம். ஸோ அதுதான் உண்மையான பக்தின்னு சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா. இப்போ அதோட பலன் என்ன மாதிரி பலன் பாருங்க. அவர்கள் பகவான் கிருஷ்ணரின் கைவித்திய பிரகிருதின்னு சொல்லப்படும். இது மாயத்தன்மையில வருது. இது வந்து பாத்தீங்கன்னா யோக மாயா மூலியமாக இது நம்ம நேற்று படிக்க வந்தோம், டைம் இல்லைன்னு சொல்லிட்டு நாம அடுத்த வாரம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அது நேற்று உள்ள கிளாஸ்ல எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் திங்கள் செவ்வாழை கிளாஸ்ல அட்டன் பண்ணுங்க. ஏன்னா அடுத்த ஸ்டேஜ் என்ன பக்தியில நம்ம அடுத்த ஸ்டேஜ் என்னன்றதை நாம உணர வைக்கிறது தான் அந்த மாயத்தன்மையில உள்ள அந்த கிளாஸ். அது ரொம்ப அற்புதமா போயிட்டு இருக்கு. ஹரே கிருஷ்ணா. அடுத்த வாரம் திங்கள் செவ்வாழை அட்டன் பண்ணுங்க. சோ இப்போ இந்த இடத்துல என்ன சொல்றது, தெய்வீக இயற்கையினால் பாதுகாக்கப்படுகின்றனர் அப்படின்றது. ஏன்னா இது யோக மாயாவோட சக்தியில இந்த பிரகிருதினாவே பௌதிகம் தான், இயற்கை தான், ஜட உலகம் தான் அது. ஆனா அதனால அதாவது அதாவது யோக மாயா சக்தி மூலியமாக இந்த பிரகிருதியை பகவானுடைய பாதுகாப்புல நாமும் இயற்கை பாதுகாப்புல நாம பாதுகாக்கப்படுகிறார் அப்படின்னு. அப்போ நாம என்னதான் புலன் சாப்பிட்டாலும் சரி, என்னதான் பௌதிகமா உடல இருந்தாலும் சரி, என்னதான் நாம சாப்பிட்டாலும் அகர்ம வழியில சாப்பிடும் போது, அகர்ம வழியில நம்ம செயல்படும் போது, அகர்ம வழியில நம்ம பேசும்போது, அகர்ம வழியில நம்ம செயல்பட்டோம்னா கண்டிப்பாக பகவானுடைய பாதுகாப்புல ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்துடும். அப்போ யோக மாயா சக்தியில நம்ம கண்டிப்பாக வந்துடும்ன்றதை நம்ம இதுல புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 14வது பதம் யாராவது படிக்கிறீங்களா? யாராவது புரியலன்னா கேள்வி கேளுங்க, உணவு விளக்கலாம். ஏன்னா நம்ம அது சில பேருக்கு புரியாம கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. நேற்று ஒரு மாதாஜி பிரபுஜிலாம் சொன்னாங்க, நேற்றுக்கு அந்த கிளாஸ்ல கொஞ்சம் நிறைய புரியல, எனக்கு விளங்கல அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த டைம்ல கேட்டுருங்க, ஏதோ ஒன்று உங்களுக்கு அது புரியலன்னா டைப்பு கேளுங்க, நம்ம உட்காந்து ஃப்ரீயா படிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு ஸ்லோகம் படிச்சா போதும், நம்ம புரியுற அளவுக்கு படிச்சிருந்தா போதும். எல்லா ஸ்லோகமும் ஒரே நாள்ல படிக்க வேண்டாம். ஒரு நாளைக்கு ஒரு ஸ்லோகம் எடுத்தாலும் அது நல்லா புரிஞ்சிருக்குன்னா நமக்கு அப்புறமா அதுதான் நமக்கு சக்சஸா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் என்ன இருக்குங்களா? இல்ல பிரபுஜி, இதுல இருந்து என்ன தெரிஞ்சது அப்படின்னா, எந்த சக மனிதனா இருந்தாலும் சரி, நம்ம குழந்தைகளே இருந்தாலும் சரி, அவன் குறைகளை சுட்டி காட்டி அவளை வந்து இது பண்ணி, இல்ல அவளை வந்து நாம வந்து சம்டைம்ஸ் நம்ம மற்றவளை கர்ஸ் பண்றது, உனக்கு சரியா நடக்கக்கூடாதுன்னு சொல்றது, இல்ல நம்ம பாசையே திட்டுறது, எதுவுமே அவசியம் கிடையாது. வாய் மூடி நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தாலே போதும். முதல்ல முக்கியம் அதுதான். நோ நீட் டு திங்க் அபவுட் எனிபடி எல்ஸ். அவ நம்மள எப்படி சொல்லிட்டா, அவ எப்படி சொல்லிட்டா, இவா இப்படி பண்ணிட்டா, இவா என்ன அவமானப்படுத்திட்டா, இவா என்ன செஞ்சுட்டான்னு நம்மளை நாமளே காயப்படுத்திக்கிறது அவசியமே இல்லை. ஏன்னா இதுல வந்து இது தேவையே கிடையாது. இது வந்து யாரால் பாட்டாத்த காடு கடவுளே சொல்லிட்டு போறாரு, சொல்லிட்டு போய்கிட்டு சொல்லி விட்டுற வேண்டியதானே ஒழிய, அந்த ரியாக்ஷனும் ரெஸ்பாண்டும் பண்ணலனால 50% ஆஃப் பாவ காரியங்களை கையை விட்டு போயிடுறது. ஏன்னா ரியாக்ட் பண்றதுனாலதான் இந்த பிரச்சனைகளே எல்லாத்துலயுமே. எனக்கு நீ பண்ணீங்கன்னா உனக்கு நான் ஒண்ணு செஞ்சேன், எனக்கு ஒண்ணு செஞ்சேன். நீ என்ன மூஞ்சிய பார்த்து குட் மார்னிங் சொல்ல, உனக்கு நான் நாளைக்கு சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி பேர்டனை போட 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 மனசுக்குள்ள இந்த பேர்டன் ஒரு ஆளை பார்த்த உடனே அந்த தெய்வீகத்தன்மை போயிட்டு
நமக்கு என்னெல்லாம் இவன் ஐசாட்டியம் பண்ணிருக்கான்றதான் முதல்ல ஞாபகம் வந்து அதுக்கு நாம ரியாக்ட் பண்றதுலயே பாதி லைஃப் முடிச்சு போயிடுறது. ஆக்சுவலா நம்ம டெவலப் பண்றதுக்கான வாய்ப்பே இல்ல, மத்தவங்கள வச்சு காயப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகளை நிறைய நம்மள உருவாக்கி கொள்றது. ஆக்சுவலா இது அவரையே அவரும் கடவுளுடைய இவரு தானே, போயிட்டு போட்டுப்பேன் அப்படின்ற எண்ணம் வந்துருச்சுன்னா நமக்கு பேர்டன் கம்மியாயிடுறது. நமக்கு பேர்டன் கம்மியாயிடுச்சுன்னா நமக்கு செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் வந்துடுறது. செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் ஹரே கிருஷ்ணா வந்துருச்சுன்னா பிரபுஜி. பௌதிக தன்மைக்கு உண்டான அத்தனையும் ஹரே அனுபவிப்பாங்க. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இந்த பக்தி அந்த இது உன்னையே நான் வந்து உன்னுடைய பேரை சொல்லிக்கிட்டே இருக்கோன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு வந்து ஒரு சின்ன கதை ஒண்ணு சொல்லுவாங்க. அனுமார் வந்து ராமன் வந்து வைகுண்டத்துக்கு போகும்போது நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது அங்க ராமநாமம் சொல்லுவாங்களான்னு கேட்பாராம் அனுமார். அங்க அதெல்லாம் சொல்ல மாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாராம். அப்ப நீ இப்போ நான் இங்கேயே இருக்கேன், எனக்கு ராமநாமம் சொல்றதுலதான் இன்ட்ரெஸ்ட், அதுதான் எனக்கு நிம்மதியை தருதுன்னு சொல்லி இங்கே பூலோகத்திலே இருந்துருவாராம். எங்கெங்க ராமநாமம் ஒழிக்கப்படுதோ அங்க எல்லாம் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. இன்னொன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம வந்து ஒரு தெய்வம்னு சொல்லி ஒரு மூஞ்சி ஒரு உடல் இதுன்னு வச்சா அவருடைய ஆற்றல் வந்து அந்த இதுக்குள்ள கட்டுப்பட்டுருது. அது கட்டுப்படுத்தப்படாத விஷயம்ன்றதுனால அப்ப எதை வந்து மகான்கள் உணர்றாங்கன்னு எங்க தாத்தா சொல்லுவாரு, உணர்றாங்க அப்படின்னா மனசுல நிர்மலமான அமைதி, அதாவது எந்த வித குற்றம் குறையில்லாத அமைதி நமக்கு இருக்கணும். அப்படி இருக்கும்போது அது இருக்கிற அந்த நேரத்துல எதெல்லாம் அந்த அமைதியை கெடுக்கிற விஷயமோ அதுல எல்லாம் ஈடுபடக்கூடாது, அதையெல்லாம் தவிர்த்துருங்க அப்படின்னு எங்களுக்கு சின்ன பிள்ளைல எங்களுக்கு எல்லாம் சொல்லுவாங்க. அப்படி அந்த அமைதி தான் தெய்வம். அந்த அமைதி, அந்த இன்பம், அமைதி வந்தாலும் இன்பம் தன்னால வந்துடும். ஆனா அதெல்லாம் பெரிய விஷயம், அப்பெல்லாம் புரியல, என்னமோ சொல்றாரு அப்படின்ட்டு கேட்டுட்டு இருப்போம். ஆனா இப்ப அந்த இதெல்லாம் படிக்கும்போது ஓ அப்படியா அப்படியா அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் புரிய ஆரம்பிக்குது இப்பதான். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரபுஜி, ராமாயணம் பாராயணம் பண்ற இடத்துல கட்டாயம் அனுமனுக்கு ஒரு சீட் போட்டு வச்சுறாங்க பிரபுஜி. அவர் வந்து உட்கார்ந்து இருப்பாராம் கட்டாயமா. ஆமா, அதெல்லாம் உண்மைன்னு தான் சொல்றாங்க. அதெல்லாம் உண்மைன்னு தான் சொல்றாங்க. அவர் வந்து இருக்காருன்னு நிறைய இடத்துல ப்ரூஃப் பண்ணி, இந்த காசில எல்லாம் ப்ரூஃப் பண்றாங்களே நிறைய. ரகுநாத கீர்த்தனம் தத்திர தத்திர கிருதமஸ்து காஞ்சலியும் பாஸ்பவாரி பரிபூர்ண லோச்சனம் மாருதியும் ஆச்சசாந்தகம். எங்கெல்லாம் ராமாயணம் பாடப்படுகிறதோ அங்கெல்லாம் கண்ணீர் மல்க கூப்பிய கரங்களுடன் அவர் வந்து அமர்வாராம் பிரபுஜி. அழகா சொன்னீங்க மாதாஜி. சரி, இப்ப நாம ஓரளவுக்கு புரிதல் அடைஞ்சிருக்கிறோம். இத 13வது ஸ்லோகத்தோட கண்டினியூட்டி தான் இது. என்ன சொல்ல வராரு இந்த ஸ்லோகத்துல பாப்போமா? ஹரே கிருஷ்ணா, இந்த ஸ்லோகம் படிக்கலாம். பிரபுஜி நான் படிக்கிறேன். படிங்க மாதாஜி, படிங்க. சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தஸ்ச திருடவ்ரதாः நமஸ்யந்தஸ்ச மாம் பக்த்யா நித்யயுக்தா உபாசதே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகா படிச்சீங்க மாதாஜி. இப்ப என்ன சொல்றாரு பாருங்க, அந்த 13வது பாதத்தோட கண்டினியூ. என்ன சொல்றாரு? எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றன அப்படின்றார். இப்ப இந்த இடத்துலயும் சொல்றாரு மகாத்மாக்கள்ன்ற பகவானுக்கு கீர்த்தனம் பண்ணா போதும். 5000 வருஷத்துக்கு முன்னாடி பகவான் வந்து அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணார். ஆனா கோடான கோடி வருஷத்துக்கு முன்னாடி சூரிய பகவானுக்கு இந்த கீதையை கொடுத்திருக்கிறார். அப்பவே சொல்லிட்டார், கீர்த்தனம் தான் பகவானுடைய அந்த அவருடைய அரிநாமத்தை சொல்லி கீர்த்தனம் பண்ணாவே போதும். உங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கா, யாராவது நம்மளை திட்டாங்களா, யாராவது நம்மள ஏதாவது தடுங்கல் பண்ணிட்டாங்களா அப்படின்னு அவரை ஏன் தடுங்கல் பண்ணாரு, ஏன் திட்டினாரு அப்படி உணராதீங்க. அந்த அந்த அது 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 நினைச்சீங்கன்னாவே அந்த குணம் நமக்கு வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. இப்போ ஒரு பிரபுஜி சொன்னாரு பார்த்தீங்களா, ரொம்ப அழகா சொன்னாரு பாருங்க. அந்த மாதிரி தன்மை வந்துடும். யாராவது ஒருத்தர் கோவப்படுறாங்கன்னா அவர் அந்த இதை உள் வாங்காதீங்க. உள் வாங்கிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க அந்த குணம் போயிடும், ஆட்டோமேட்டிக்கா போயிடும். நம்மள அறியாமலே அதுக்குள்ள நம்மளும் போயிடுவோம். அது போயிடுவோம். அது அந்த செயல் வருது. ஆனா இருந்தாலும் அந்த நேரத்துல பகவான் நினைங்க, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. அவ்வளவுதான். அந்த மாயை நம்ம கிட்ட வரா மாதிரி பண்ணி விட்டுருவாரு.
அப்போ அந்த மாதிரி கோவப்படுறாங்கன்னா அவங்க வந்து அகங்காரத்துக்கு போயிட்டாங்க. ஆல்ரெடி ரசோல் வந்து தமோ குணத்துக்கு மாறுறாங்க. அவங்க தமோ குணம்னா சண்டால குணத்துக்கு போயினுக்கிறாங்க. அவங்க வீழ்ச்சி அடையக்கூடிய குணத்துக்கு போயினுக்கிறாங்க. நாம போனோமா அது மாதிரி? நாம எதுவுமே எந்த தப்பும் பண்ணலையே. அப்படிங்கும்போது நாம ஏன் மாறணும்? நம்ம ஏன் போகணும்? அந்த வார்த்தைக்கு நம்ம அந்த வார்த்தையை உள் வாங்கிட்டோம்னு வச்சுக்கலாம், கண்டிப்பா நமக்கும் அந்த அகங்காரம் வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னங்க ஒருத்தர் கோவப்படுறாரு, அடிக்க வர்றாரு, நம்ம எப்படிங்க அதை வந்து கேட்காம கொள்ளாம இருக்க முடியும், உள்வாங்காம இருக்க முடியும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா நீங்க ஹரிபக்தியோட இருந்தீங்கன்னா அவரு உங்ககிட்ட கோவப்படவே மாட்டாரு. நீங்க பௌதிகத்துல மாறினால்தான் உங்களுக்கு அந்த இடத்துல அந்த அந்த சம்பவம் நடக்குது. நீங்க அந்த சம்பவம் நடக்குது காரணம் நம்ம கிட்டதான் இருக்கு. சோ நம்ம தவறு பண்ணிருக்கிறோம், அதனாலதான் அவர் கோவப்படுறாரு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரி, ஹரே ராம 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 ஹரி ஹரி. தவறு செஞ்சா என்ன மன்னிச்சிருங்க, தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நகர்ந்துடும். அந்த இடத்துல சரணாகதி அடையணும். பகவான நினைங்க. எழுத்தாப்புல பேசுறவரு கோவப்படுறாருன்னா அவரு பகவான், அவர் நினைங்க. நினைச்சிட்டாவே போதும், விரோதியா பார்க்காதீங்க, பகவானா பாருங்க. ஹரே கிருஷ்ணா, நீங்க செய்யவே இல்லை, தப்பே பண்ணல, ஆனா கோவப்படுறாரு, அந்த தன்மை வரக்கூடாதுன்னா நீங்க அந்த சாந்தமா போகணும். இதுதான் அகிம்சை சொல்ல. இது தெய்வீகமான குணங்கள். இந்த குணம் சகிப்புத்தன்மை இருக்கணும், அகிம்சை தன்மை இருக்கணும். அப்ப இருந்தாதான் இந்த குணம். இதெல்லாம் எப்படி வரும்? இது மகாத்மாக்கள் சொல்லப்படுறாரு. எப்படி? பகவானுடைய உணர்வோடு செயல்படும் போதுதான். எப்பொழுதும் எனது புகழும் கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடைய நித்தியமாக என்னை வழிபடுகின்றன. எப்படி வழிபடுறாங்க பாருங்க, இல்லைங்களா? எப்பொழுதுமே பகவான் கிருஷ்ணரின் புகழ் பாடிட்டு, அவருடைய புகழ் பாடிக்கிட்டே இருக்கணும், திடமான இருக்கணும், உறுதியா இருக்கணும். பக்தியுடன் நிரந்தரமாக பகவான் கிருஷ்ணரை வழிபடுவார்கள். அன்னைய பக்தியை பகவானுக்கு வழிபாடு பண்ணணும். எத்தனை பேர் காலையில எழுந்துக்கிறீங்க, எத்தனை பேர் எழுந்துக்கிறீங்க பாருங்க, நீங்களே சொல்லி பாருங்க. அதாவது 4 மணிக்கு எழுந்துக்கிறப்ப அது ஒரு வேற ஒரு என்ன சொல்லு டைம் டேபிள் மாதிரி கொடுத்துக்கிறாங்க. 3 மணிக்கு எழுந்துக்கலாம் அதி உத்தமம் சொல்றாங்க. 3 மணிக்கு எழுந்துக்கிறவர், 4 மணிக்கு எழுந்துக்கிறவர் உத்தமம் சொல்றாங்க. அதி உத்தமம் மக உத்தமம் சொல்லிட்டு அந்த 6 மணிக்குள்ள எழுந்துறவருக்கு ஓகே, பரவாயில்ல, பக்திகளுக்கு மாத்துவேன். 6 மணிக்கு மேல சூரிய உதயம் ஆன பிறகு தூங்குறவங்க வந்து கும்பகர்ணம் தான். அவரோட செயல்பாடு வேற மாதிரி, அதர்மம், அது வேற மாதிரி செயல்ல போயிடுது. சோ அந்த மாதிரி இருக்க விட 3 மணிக்கு எழுதுனா அது அதி உத்தமம் சொல்றாங்க. 2:30 மணிக்கு எழுந்துறவங்க இருக்கிறாங்க. ஏன்னா பகவானுக்கு 3 மணிக்கெல்லாம் எழுப்பி உட்கார வைக்கணுமே. அவரை விக்கிரக வழிபாடு பண்றவங்க 3 மணிக்கு எழுப்பணும். அவரை சங்கு ஊதி வச்சு உட்கார வச்சு அவர் தூபம் போட்டு உட்கார வைக்கணும். தூங்குறவரை எழுப்பி உட்கார வச்சு அவர் குளிப்பாட்டணும் இல்லையா? அந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு எத்தனை மணிக்கு எழுந்துக்க முடியும்? 2:45 2:30 மணிக்கு எழுந்தாதான் செய்ய முடியும். செஞ்சு அவர் உட்கார வச்சு அவர் தூபம் எல்லாம் போட்டு அவர் அலங்காரம் பண்ணி 4:30 மணிக்கு மங்களாரத்தியை பண்ணி அவர் பண்ண வச்சு அவருக்கு அதுக்கப்புறம் அவர் கீர்த்தனம் எல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்கு நம்ம மணி என்ன ஆயிடும்? 5:45 ஆயிடும். அதுக்கப்புறம் 6 மணிக்கு மேல பகவானுக்கு பிரசாதம் பண்ணணும், பிரசாதம் பண்ணி வைக்கணும், படையல் பண்ணணும். சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய சாதன பக்தியில வருது. 12வது அத்தியாயத்துல படிப்போம் இந்த பக்தியை பத்தி. சாதன பக்தி. அண்ணனைய பக்தியை உன்னால கொடுக்க முடியலையா அர்ஜுனா? முடியலையா? விட்டுடு, பரவாயில்லன்றார். சாதன பக்தியாவது பண்ணுன்ற. சாதன பக்தி இப்ப நம்ம சொன்னமே இதுதான் சாதன பக்தி. அந்த பக்தியாவது கொடுக்குறார். சரிடா எப்பா, நீ அந்த பக்தியை கொடுக்க முடியலையா? நிஷ்காம கர்ம யோகத்திலேயே பண்றியா? அதுவும் முடியலையா? சகாம கர்ம யோகத்துல பண்றியா? அதுவும் முடியலையா? உன்னால ஞான யோகத்துல பண்றியா? பக்தி கொடுக்குறியா? அந்த பக்தியும் கொடுக்க முடியலையா? தியான யோகத்துல பண்ண முடியுமா? அதுவும் பண்ண முடியலையா? பயிற்சி செய்ய பண்ண முடியுமான்னு கேக்குறேன். கடைசி என்ன சொல்றாரு? தியாகம் பண்ணுன்ற. உன்னுடைய செயல் எல்லாத்தையுமே நீ தியாகம் பண்ணுன்றாரு. அது பெரிய விஷயமே கிடையாது. நீ என்ன சாப்பிடுற, என்ன செயல் பண்ற, என்ன தூங்குற, எப்படி படுக்கிற, எல்லா விஷயத்தையுமே அவருக்கு அர்ப்பணம் பண்ணுன்றார். எதையெல்லாம் சொல்றியோ, எதையெல்லாம் படைக்கிறியோ, எதையெல்லாம் செய்யறியோ எனக்கு அர்ப்பணம் பண்ணு. அந்த பாவத்தை நான் ஏத்துக்கிறேன், நீ என்னுடைய அம்சம் நீ அப்படின்றார். 12வது அத்தியாயம் ரொம்ப அற்புதமா இருக்கு. பக்தி யோகத்துல கடைசி அத்தியாயம் அது இல்லைங்களா? இப்ப நம்ம படிக்கிறது எங்க படிக்கிறோம்? பக்தி யோகத்துல தான் படிச்சுட்டு இருக்கோம். பக்தி யோகத்துல இப்ப எத்தனாவது அத்தியாயத்துல படிக்கிறோம்? நாமோ 9வது அத்தியாயத்துல படிக்கிறோம். பக்தி யோகத்துல 3வது அத்தியாயம் இது. ரொம்ப அழகான அத்தியாயம் இது இல்லைங்களா? பக்தியை ரொம்ப அழகா கொடுக்குறாரு. அப்ப வழிபடுகிற பகவான் கிருஷ்ணருக்கு வந்தனை செய்தபடி, பகவானுக்கு வந்தனை செய்தபடி. அப்படி எப்படி வழிபடுறோம்? இந்த 4 விதமான செயல்பாடு. மகாத்மா என்பது பரமபுருஷ பகவானும் பற்றூராக இருப்பவர்கள்.
ஹரே கிருஷ்ணா. அப்ப அந்த மாதிரி பக்தியில நாம இருக்கணும். சரி, இப்ப இந்த ஒரு கதை ஒண்ணு இருக்கு. இந்த கதையை முடிச்சிட்டு நான் முடிச்சிடலாமா கிளாஸ? இப்ப இந்த கதை ஒண்ணு இப்ப இந்த பார்த்துட்டு இருக்கல இந்த படம், இந்த கதை யாருக்கா தெரியுமா? ஆமா, எல்லாம் எடுத்து குரங்குகளுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. ஹரே கிருஷ்ணா. யாருக்கா தெரியுமா? நம்ம அடிக்கடி சொல்லுவோம் இந்த கதையை. தெரியாது. இந்த கதையை சொல்லிட்டு முடிச்சுக்கலாம். பிரபுஜி ஓரளவுக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்கு, சொல்றேன். சொல்லுங்க மாதா, சொல்லுங்க மாதா. பிரபுஜி, இந்த பகவான் கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாரு, சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ அந்த இது அங்க அவங்க அம்மா வந்து அந்த உரியில தொங்க விட்டுருக்கிற அந்த வெண்ணெய் எல்லாம் எடுத்து அவங்க நண்பருக்கும் கொடுத்து அவங்க வந்து சாப்பிடுறாங்க. அத வந்து அவங்க அம்மா கண்டிக்கிறாங்க. டெய்லி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, கண்டிக்கிறாங்க. தூக்கி எல்லாத்தையும் மேல கட்டி விட்டுறாங்க பிரபுஜி. ஒரு நாள் வந்து அவங்க வந்து அந்த குரங்குகள் எல்லாம் வந்து போகுது. அப்போ என்ன பண்றாங்க, அங்க வந்து இல்ல இத கிருஷ்ணர்ட்ட கேக்குறாங்க. அவர் வந்து இல்லம்மா நான் கிடையாது அப்படி சொல்லிடுறாங்க. அப்போ வந்து இத கண்டுபிடிக்கணும்ன்றதுக்காக பிரபுஜி பக்கத்து வீட்டு அம்மான்னு நினைக்கிறேன் பிரபுஜி. ஓகே ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. அவங்க வந்து இத கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு வந்து என்ன பண்றாங்க, மணியை கட்டி விட்டுறாங்க பிரபுஜி. அவரு வந்து அந்த இத தொட்டா மணி அடிக்கிற மாதிரி இவர் என்ன பண்ணிடுறாரு, இவங்க அந்த அந்த கூட்டம் அந்த குரங்குகளோட போறாங்க பிரபுஜி. அப்போ வந்து என்னன்னா வந்து அந்த மணியை வந்து பிடிச்சுக்க சொல்றாரு. பிடிச்சுக்க சொல்லிட்டு வந்து அவர் வந்து அந்த இதுல இருக்கிற இதெல்லாம் குடுக்குறாரு, வெண்ணெயெல்லாம் குடுக்குறாரு. அப்போ வந்து அவர் சாப்பிடும்போது என்ன பண்ணிடுது, மணி அடிச்சிருதுங்க பிரபுஜி. என்னன்னா வந்து அது வந்து அந்த இது சொல்றாங்க. அப்போ அந்த அம்மா பிடிச்சிடுறாங்க கிருஷ்ணரை. அப்போ வந்து என்ன, உங்களை மணியை பிடிச்சுக்க சொன்னா நீங்க மணி அடிச்சிட்டீங்க சொல்லும்போது, உங்களுக்கு நைவேத்தியம் பண்ணும்போது இந்த மணி அடிச்ச இதுக்கு வந்து அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதான பிரபுஜி. ஓகே, உங்களுக்கு புரிதல் ஓரளவுக்கு இருக்கு, பாத்துக்கலாம். சரி, இப்ப இந்த கதை எப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான இது கிருஷ்ணா புக் ரீடிங்ல படிக்கும்போது உங்களுக்கு உணர்வீங்க, அதை படிப்பீங்க. அந்த கிளாஸ்லயே அட்டன் பண்ணுங்க. பகவானுடைய லீலை வைபவம் எல்லாமே அதுல இருக்கு, பானத்தெல்லாம் இருக்குனால. சரி, ஓகே. இங்க பகவானுடைய அதாவது ஒரு 4 வீடு தள்ளி பகவானுடைய அதாவது சகுந்தலா அம்மா இருக்காங்க. சகுந்தலா அம்மான்னு ஒருத்தர் இருக்காங்க. சோ அந்த தாய்க்கு வந்து ஒரு பிள்ளைகள் இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா டெய்லி வந்து தயிர் இந்த மாதிரி வெண்ணெய் இதெல்லாம் செஞ்சு அவங்க சேல்ஸ் பண்றவங்க, விற்கிறவங்க. இவரு இந்த கமலக்கண்ணன் இருக்காரு, மாயக்கண்ணன், இவரு அவரோட அண்ணன் பலராம, அவங்க கோபர்கள் அர்ஜுனன். இந்த அர்ஜுனன் கிடையாது, இன்னொரு அர்ஜுனன் இருக்காரு, அவரு கிருஷ்ணன். இவங்க எல்லாம் இருக்காங்க. இவங்க கோபர்கள் ஒரு 6-7 பேர் இருக்கிறாங்க, சேட்டை பண்றவங்க. இது தேவையில்லாம இந்த வானரம் வேற, இந்த வானரங்கள் இதெல்லாம் என்ன பண்ணுவாரு, இவர் தான் இருக்கு சூத்திரதாரிய. யாரு, பகவான் கமலக்கண்ணன் தான். மாயக்கண்ணன் என்ன பண்ணுவாரு, இந்த இந்த சகோதரர் என்ன சொல்லிட்டு போவாங்க, வீடெல்லாம் லாக் பண்ணிட்டு பக்காவா மூடிட்டு போயிடுறாங்க. இவரு பாப்பாரு, என்னடா வீடெல்லாம் லாக் பண்ணிது, எப்படா உள்ளகுது வெண்ணெய் எடுக்கணுமே, எப்படியா செய்யணுமே அப்படின்னு. எல்லா மங்கிகளும் ரெடியா நிக்குதுங்க, எப்படி போலாம் அப்படின்ட்டு. உடனே பகவான் என்ன சொல்றாரு, நீங்க சைலண்டா என் பின்னாடி ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மரத்து மேல ஏறி அந்த ஒரு ஓட்டை பிரிச்சு ஓட்டு உள்ள இறங்கிடுறாங்க. பகவான் தான் ஃபர்ஸ்ட் இறங்குறாரு. இறங்கிட்டு உள்ள போறாரு. அவர் தான் முதல்ல போவார். போயிட்டு பாப்பார், ரவுண்ட் அடி பாப்பார், யாரும் இல்லைன்னு. அப்புறம் உள்ள எல்லாம் இறங்குவாங்க. இறங்கி எல்லா விதமான சேட்டையெல்லாம் பண்ணுவாங்க. சேட்டை என்ன பண்ண, இந்த மங்கிங்க சும்மா சொல்லவே தேவையில்லையா. இந்த வானரம் என்ன பண்ணும், பானையெல்லாம் உடைச்சிரும். உடைச்சிட்டு அங்கேயே 1 பாத்ரூம் போவோம், அங்கேயே 2 பாத்ரூம் போவோம். வீட்டை ஒரு வழியா பண்ணிட்டு போயிடும், ஒரு மழி பண்ணி வச்சிரும் வீட்டுங்களை. இவங்களும் எல்லாமே சாப்பிட்டு கிஃப்ட் எல்லாம் ஒரு எல்லாம் பண்ணி இது பண்ண. பகவான் சும்மா விட மாட்டாரு, எடுத்து வெண்ணெயெல்லாம் எடுத்து எல்லாருமே அடிப்பாரு. எல்லாருமே அடிச்சு வீடு இவரும் நாசம் பண்ணுவாரு, மங்கியோட அதிகமா பண்ணுவார் இவர். இப்போ வந்து பாக்குறாங்க, சகோதரா வந்து பாக்குறாங்க. பார்த்தா என்னடா வீட்டை இப்படி நான் பண்ணிட்டுக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு நேரா போறாங்க. யாருக்கு, நந்த மகாராஜா வீட்டுக்கு போறாங்க. போன உடனே நந்தர் வெளியே உட்காந்துக்கிறாரு. அவர் உடனே அந்த அம்மா அவரை பார்த்த உடனே சரி ஒன்னும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நேரா உள்ள போயிட்டு, அடியே யார, யசோதா தாயை கூப்பிடுறாங்க. அடியே யசோதா வெளியே வாடிங்க அப்படின்றாங்க. உடனே என்னடி ஏண்டி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்க, என்ன சகுந்தலா, என்ன பிரச்சனை அப்படின்னு. உன்னுடைய கிருஷ்ணர் வந்து என் வீட்டை நாசம் பண்ணிட்டு போயிருக்கான். இந்த மங்கிங்களை கூட்டின்னு வந்துட்டு வீட்டுல வந்து 1 பாத்ரூம் 2 பாத்ரூம்லாம் போனி எல்லா பானையை உடைச்சு வெண்ணையெல்லாம் நாசம் பண்ணிட்டு போயிட்டான் வந்து அப்படின்னா. உடனே அவங்க சொல்றாங்க, அடியே சகுந்தலா,
என் பையன் பாவண்டி, அவன் பாட்டு படுத்து தூங்கினுக்கிறான் பாரு, அங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு கட்டில ஒரு படுத்துங்கிறாரு. மாயாவியாச்சே இங்க படுத்துக்கிறாரு. பெரியவன் ஆதிசேஷன் அங்க ஒரு பக்கம் படுத்துக்கிறான் பலராமன். இவங்க எல்லாம் சாந்தமான ஆளுங்க, என் பிள்ளைகள். நீ வந்து குறை சொல்லுங்கிற, போடிய வேலையை பார்த்து போடி அப்படின்னு சொல்லிட்டு தட்டி அனுப்பி விட்டுறாங்க. உடனே இந்த அம்மா போறாங்க, இவனை எப்படியாவது புடிச்சு இவனை கொடுக்கணுமே. அப்ப சொல்லிட்டு போறான் யசோதா கிட்ட, யசோதா ஒரு நாளைக்கு உன் பையன் வசமா மாட்டுவான், அவனை புடிச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு, உன்னால முடிஞ்சா செய்ப்போ அப்படின்னு யார் சொல்றா? பகவான் சொல்ற. அப்ப உடனே பிளான் பண்றாங்க. என்ன பண்றாங்க, எல்லா அந்த ரூம்ல ஃபுல்லா எங்க பார்த்தாலும் இவன் எப்படி உள்ள வரான்னு முதல்ல கண்டுபிடிக்கிறாங்க. ஓட்டுல இருந்து இறங்கி வரான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி, அந்த எல்லா ஓடுலயுமே வந்து ஒரு மணியை கட்டி வச்சிடுறாங்க. நம்ம வீட்டுக்கு நம்ம பகவானுக்கு மணி அடிப்போம் இல்லையா, அந்த மணியை கட்டி வச்சிடறாங்க, எங்க பார்த்தாலும் கட்டி வச்சிடறாங்க. சரி, இந்த மணி அடிக்கும் போது அந்த ஓட்டை பிரிச்சாம சவுண்ட் வந்துடும், உனக்கு பிடிச்சிடலாம் இவனை அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சிருக்காங்க இந்த அம்மா. இதை என்ன பண்ணிட்டாங்க, இது இவரு பகவானுக்கு தெரியாம கோபர்கள் கோபிகளுக்கும் சரி, ரெண்டாவது இவங்களுக்கும் தெரியல, இந்த மங்கிகளுக்கும். உள்ள இறங்கலாம்னு சொல்லிட்டு போறாங்க. முதல்ல பகவான் தானே இறங்குவாரு, அவர் தான் முதல்ல ஓட்டை பிரிக்கிறார். பார்த்தா மணி கட்டி வச்சுக்கிறாங்க. டேய் ஜாக்கிரதையா இருங்கடா, மணி கட்டி வச்சிருக்காங்கடா, சவுண்ட் இல்லாம இறங்கணும், முதல்ல நான் சொன்ன பிறகு இறங்குன்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரி அப்படின்னு சொன்னோம்னா மணி கிட்ட சொல்றாரு, மணிகளா நான் உள்ள வந்திருக்கேன், நான் உள்ள போறேன், உள்ள போய் சாப்பிட்டு முடிச்சிட்ட வரைக்கும் எதுவுமே அடிக்க கூடாது, சைலண்டா இருக்கணும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வான் பண்றாரு மணிகளை. சரி, உடனே மணிங்க சொல்லுது, பகவானே சொல்லிட்ட பிறகு நாங்க ஏன் அடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுங்களும் அமைதியா இருந்துருச்சுங்க. இவங்க எல்லாம் உள்ளெல்லாம் இறங்கிட்டாங்க. உள்ளெல்லாம் இறங்கி அது இது போட்டு என்ன போட்டு திருப்பி கலட்டா பண்றாங்க, எல்லாத்தையும் காலி பண்றாங்க. காலி பண்ணி முடிச்சிட்ட பிறகு இதுல வந்து ஒரு கோபர் என்ன பண்ணிட்டாரு, நாங்கெல்லாம் சாப்பிட்டு இருக்கிறோம், எல்லாம் விளையாட்டு இருக்கிறோம், ஜாலியா பண்ணுகிறோம், நீ என்னடா கிருஷ்ணா கம்முன்னு இருக்க, வாயை காட்டுறா அப்படின்னு சொல்லி வாயில ஊட்டிடுறாரு. வாயில வச்சு திணிச்சிடறான் ஒரு கோப்பர். திணிச்ச உடனே இந்த மணிங்க டொங்க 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 டொங்கன்னு திணி அடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. உடனே அது பிச்சுன்னு ஓடுதுங்க. எதுக்கு மங்கிங்க அங்க கோபர்கள் ஒரு பக்கம் அங்க பக்கம் பூனை ஓட்ட பிச்சுன்னு வெளியே ஓடி போறாங்க. ஆனா பகவான் கிருஷ்ணர் மட்டும் மாட்டிக்கிறாரு. எல்லாம் ஓடி தப்பிச்சு ஓடினாலும் ஓடிட்டாங்க. ஆனா இவர் மட்டும் சகுந்தலா கையில மாட்டிக்கிட்டாரு. அப்போ சகுந்தலா என்ன பண்ணிட்டாங்க, பிடிச்சினாங்க கிருஷ்ணனை. உடனே மணிகிட்ட சொல்றாரு பகவான், ஏண்டா நான் முன்ன அடிக்க வேணான்னு சொன்னேன்ல, ஏன்டா அடிச்ச அப்படின்னு. பகவானே, என்னை ஏன் படைச்ச, எதுக்காக என்னை படைச்ச? உனக்கு நெய்வேத்தியம் பண்ணும் போது தானே நான் அடிக்கணும். உனக்கு நெய்வேத்தியம் பண்ணாம இருக்கும்போது நான் அடிக்க மாட்டேன்னு சொன்னது ஓகே. உன் நெய்வேத்தியம் எப்போ உனக்கு வாயில வெண்ணெய் வச்சுட்டாங்களோ நான் அடிக்கணும் இல்லையா, அதுதானே என்னுடைய கடமை அப்படின்னு அவர் கடமை அவர் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி போடா, தொலைஞ்சு போடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம கையில பிடிச்சிடுறாங்க. அப்பவும் சொல்றாரு பகவான் யசோதா சகுந்தலா கிட்ட, சகுந்தலா அம்மா என்னை விட்டுடு, நான் இப்படியே போயிடுறேன், இல்லைன்னா அது விளைவு ரொம்ப மோசமா இருக்கும், என்னை கூட்டும் போவாத, விட்டுடுன்னு. விடமாட்டேன்டா வாடா அப்படின்னு கையை பிடிச்சி பழிச்சுட்டு போறாங்க. அங்க போன உடனே போற வழியில இவர் தான் நந்தர் உட்காந்துட்டு இருப்பார், நந்தி மாதிரி உட்காந்துட்டு இருப்பார் வாசல்ல. அவர் திண்ணில உட்காந்துக்கிறார். அவர் ஏதோ ஒண்ணு படிச்சுன்னு உட்காந்துக்கிறார். உடனே இந்த அம்மா பாக்குது, உட்காந்துக்கிறானே. சரி, உடனே இந்த அம்மா தலையில முக்காடு போடணும் இல்லையா, அந்த ஊர் சாஸ்திரம் தானே சொல்லும், தலையில ஆம்பளைங்களை பார்த்தாவே தலையில போடணும் பொம்னாட்டிங்க. உடனே தலையில முக்காடு போடுறாங்க. அப்போ இந்த ஒரு கையில பிடிச்சுக்கிறாருல கிருஷ்ணன், இந்த அம்மா கையை விட்டுட்டு இந்த அம்மா பிடிச்சாங்க பாருங்க. அப்போ பகவான் எஸ்கேப், அவ்வளவுதான், எஸ்கேப் ஆயிட்டாரு அவரு. இந்த அம்மா சேலையை தூக்கி தலையில போடும் போது கையை விட்டாரு, பகவான் கையை விட்டாங்க. விட்டவொடனே பகவான் எஸ்கேப் ஆயிட்டாரு. எஸ்கேப் ஆனது மட்டும் இல்லாம சகுந்தலாவுடைய பையனையே பிடிச்ச கையில வச்சுட்டாரு. சகுந்தலா பையனை பிடிச்சது அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு அவருக்கு கிளம்பிட்டாரு அவரு. இந்த அம்மா அது கூட தெரியாம நந்த மகாராஜா பாத்துக்காருன்னு சொல்லிட்டு அந்த அம்மா பிடிச்சி இழுத்துன்னு போகுது. கிருஷ்ணரை இழுத்துன்னு போறோம்னு நினைச்சுன்னா அந்த அம்மா இழுத்துன்னு போகுது. அடியே யசோதா வெளியே வாடி, வெளியே வாடி. இந்த அம்மா சத்தம் போடுது வாசல் நின்றுட்டு. உடனே அவங்க வெளியே வராங்க. ஏன்டி சும்மா சத்தம் போட்டு நிக்கிற, இதே பொழப்பா போச்சு உனக்கு அப்படின்னு. இப்ப பாரு, உன் பையனை கையும் களமா பிடிச்சாந்து இருக்கேன் நான், என் வீட்டை நாசம் பண்ணுறான், நீ முதல்ல வீட்டுக்கு வாங்கி வந்து பாரு, இப்ப கையை பிடிச்சிருக்க பாரு அப்படின்னு. அடியே நல்லா பாருடி, யாரு பிடிச்சாலும் நீயே பாருடி அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது, யசோதா தாய் சொல்லுது. உடனே இந்த அம்மா பாக்குறாங்க சகுந்தலா, டேய் நீ எப்படா வந்த, யாரு அவன் பையன், அவன் தான் ஓட்டான கிருஷ்ணன், இங்க மாட்டிக்கிட்டாங்க, இந்த பையன் மாட்டிக்கிட்டான், நீ எப்படா வந்த, அவன் அப்பவே போயிட்டான், என்ன ஒப்படைச்சிட்டு அவன் ஓடிட்டான் அப்படின்னு பாரு. டே அப்போ உடனே அந்த யசோதா தாய் சொல்றாங்க, நீ புத்தி இல்லாம பேசினுக்கிற, என் பையன் பாவம் உட்காந்து படுத்துனுக்கிறான் பாரு அப்படின்னு பாக்குறாங்க. கிருஷ்ணர் அங்க படுத்துனுக்கிறார், இந்த சைட்ல ஆதிசேஷன் படுத்துனுக்கிறார், பலராமையா படுத்துட்டு இருக்காரு, இந்த சைட்ல ஒரு படுத்துக்கிறார். ரெண்டும் சாந்தமா படுத்துட்டு இருக்காங்க. நீ இப்படி சொல்லுங்கிற, போடி வேலையை பாரு போடின்னு சொல்லிட்டு அந்த அம்மா திருப்பி விட்டுரு யசோதா. திருப்பியும் என்ன சொல்றாங்க, டே கிருஷ்ணா ஒரு நாள் நீ வசமா மாட்டுவிடா, உன்னை அப்ப பாத்துக்கிறேன்டா அப்படின்னு திரும்ப சொல்றாங்க. அப்போ சொல்றாரு பகவான்,
இன்னைக்கு உன் பையன், நாளைக்கு உன் புருஷனை மாட்ட வைப்பேன், கிளம்பு இங்கிருந்து ஐயோ ஓடி சொல்றாங்க. சொன்ன உடனே அந்த அம்மா போயிடுறாங்க. இன்னும் நல்லா இருக்கும் அந்த ஸ்டோரி, ரொம்ப அருமையா இருக்கும். அதே மாதிரி பகவான் நிறைய லீலை பண்ணுவார். சேட்டானா சேட்டை, அவருடைய லீலை படிக்க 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 அவ்வளோ அவ்வளோ ஒரு நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அதாவது பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 விதமான ஒரு ஸ்டோரி. இது ரொம்ப ஜாலியா இருக்கும் இது. ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். நாளைக்கு நாமும் இதை கண்டினியூ பண்ணலாம். அதாவது 15வது பாட்டுல இருந்து. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தேவ சபதனானா பாவனியே வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत सखदाधार श्रीवासादि गौर भक्त वृंद की जय। हरे कृष्ण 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 हरे हरि हरे राम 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 हरे हरे। ओम